हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। प्रणाम। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी, दंडवत प्रणाम। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा प्रभु। हरे कृष्णा। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा। यारो हरे कृष्णा माता जी। हरे कृष्णा यारो अनम्यूट பண்ணாதீங்க. So this is the only request. நான் லாக் பண்ணல. So that anyone can join. ஸோ நல்லா, அதாவது உங்களால் அன்மியூட் பண்ண முடியாத அந்த சுச்சுவேஷன் வரும்பொழுது யாரும் ஜாயின் ஆக முடியறதில்ல அப்படிங்கிற ஒரு இது வருது. மேபி ஐ டோன்ட் நோ த செட்டிங்ஸ் இந்த ஜூமில் அப்படி இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால நான் அன்லாக், அதாவது லாக் பண்ணலை உங்களை. ஸோ தயவு செஞ்சு அதே கோஆப்ரேஷன் உங்கள் எல்லார்கிட்டேருந்து நான் கேட்டுக்கிறேன். ஸோ அன்மியூட் பண்ணாதீங்க, அது ஒன்று தான் ரெக்வெஸ்ட் ஆக்சுவலி. ஸோ நம்ம இன்னைக்கு ப்ரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு நிமிஷம். ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதி வியாசம் ததோ ஜெயம் உதிராயேத். ஸ்ருணவதம் ஸ்வகதா கிருஷ்ண புண்ணியஸ்ரவண கீர்த்தனம் ஹிருதயஹந்தஸ்தயோ யே அபாதாத்ராணிஹ விதோனோதி சுஹுத்ஷதாம் நஸ்தப்ரயேஷ்ய அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையா பகவத்யே உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனயசலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. ஸோ எல்லாருக்கும் வணக்கங்கள். ஸோ ஐ திங்க் கலாவதி மாதாஜி, ருக்மணி மாதாஜி, உங்க 2 பேர்கிட்டயும் அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன், அன்மியூட் பண்ணிடாதீங்க. அனுஷயா மாதாஜி, பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்தா டிஸ்டர்பன்ஸ் ஆகும். ஸோ அதனால தான் ஃப்ளோ டிஸ்கண்டட். தேங்க்யூ. அதிகமா இருக்கீங்களா நீங்க? பிரேமா மாதாஜி, உங்களை நான் கோஹோஸ்ட் பண்றேன். ஏதாவது சப்தம் வந்தா நீங்க அன்மியூட் பண்ணி அதை மியூட் பண்ணி விட்டுருங்க. சரி. ஏன்னா அடிக்கடி நான் அதை ஸ்கிரீன் ஷேரிங் ஸ்டாப் பண்றது நல்லா இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகே, தேங்க்யூ மாதாஜி. ஸோ இன்னைக்கு நாம குந்தி தேவியோட இன்னும் லாஸ்ட் 2 ஸ்லோகங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது அவருடைய பிரார்த்தனைகள், பவானை தங்களோடையே இருக்க வைக்கணும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்கு, போர் முடிந்து நம்ம யுதிஷ்ட மகாராஜா வந்து சக்கரவர்த்தி ஆகி, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா இது இவங்க துரியோதனன் தரப்பில் நின்ற அரசர்கள் எல்லாம் அவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா விரோதிகளாக நிற்கும் சமயத்தில் பகவான் தங்களுடன் இருந்து
எல்லா சேமங்களையும் செய்யணும்ன்றது அவருடைய அனுகிரகம் வேணும்ன்றத வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கே வந்து குந்தி தேவியார் வந்து வேண்டிக் கொள்கிறார். ஆனாலும் உள்ளுக்குள்ளே ஒரு இது இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்கே இருந்தா அவங்களுடைய தாயார் வீட்டுல, அதாவது விஷ்ணு குலத்தவர்களுக்கும் அவருடைய கருணை தேவை என்பதை அவர் உணர்கிறார். இருவருக்குமே பாத்தீங்கன்னாக்கா பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா கருணை புரிய வேண்டும் என்பது அவருடைய எதிர்பார்ப்பு. ஆனா அதுக்காக அவர் என்ன நினைக்கிறார், எனக்கு இந்த பந்தங்கள், அதாவது பாத்தீங்கன்னா விஷ்ணு குலமும் சரி இந்த குரு வம்சத்திலும் இருக்கக்கூடிய அந்த பந்தங்களை எல்லாம் நான் களைவதற்காக எனக்கு அந்த வழியை கொடு, அந்த டிட்டாச்மெண்ட்டை கொடு, அதாவது உன்னுடைய பக்தி சேவை மட்டுமே எனக்கு தேவை என்பதையும் அந்த ஒரு இது பிரார்த்தனை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா குந்தி தாயார் வைக்கிறார். ஸோ ஏன்னா அவரை எப்பொழுதுமே நம்முடைய இருக்க வைக்கணும்னு நினைக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது வந்து சுயநலமாகி விடுகின்றது என்பதை அவருக்கும் தெரியும். ஏன்னா எல்லோருக்குமே, அதாவது இந்த மாதிரி ஆத்ம ஞானத்தை பெற்றவர்கள் நமக்கு மட்டும்தான் பகவான் இருக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. இந்த லோக சேமமும் நன்னா இருக்கணும், எல்லாருக்கும் எல்லாம் நல்லபடியா இருக்கணும் எல்லாரும் அப்படிங்கிற அந்த பாவனை என்பது உண்டு. அனைவருக்குமே அனுகிரகம் தேவை இல்லையா? ஸோ இந்த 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 லோகத்துல பிறந்த எல்லா ஜீவராசிகளுக்குமே பகவானுடைய கருணை என்பது தேவையான ஒன்று. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல தன்னோடையே பகவான் இருக்கணும்னு எதிர்பார்க்கறது அது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது பிரேமையினால ஓகே, பட் நமக்கு சகாயம் வேணும் என்றதுக்காக அத மாதிரி செயல் செய்யக்கூடாது என்பது நாமளும் பாத்தீங்கன்னாக்கா குந்தி தாயார் சொல்லக்கூடிய அதுல இருந்து நாம புரிந்து கொள்கின்றோம். அதனால்தான் அவங்க வந்து டிட்டாச்மெண்ட், இந்த பற்றுதல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த குடும்ப பந்தத்திலிருந்து இது ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பற்றுதலை வந்து நான் துறக்கணும் அப்படின்னு அவங்களுடைய பிரார்த்தனையை வந்து வைக்கிறாங்க. பகவானும் பாத்தீங்கன்னாக்கா இப்படிப்பட்ட பிரார்த்தனைகளை எல்லாம் அவரும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அழகான இந்த லாஸ்ட் இதை பாத்தீங்கன்னா பலவீனமான ஒரு பக்தரிடம் கொண்டுள்ள விசேஷமான உறவின் காரணத்தால் பகவான் சில சமயங்களில் சர்வ வல்லமையுடைய அவரது சக்தியினால் ஏற்பாடு செய்யப்படும் சூழ்நிலைகளின் வலிமையால், அதாவது அதுக்கான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும் இல்லையா, குடும்ப பாசத்தை தகர்த்து விடுகிறார். அதாவது பாத்தீங்கன்னாக்கா குடும்பத்தின் மேல் இருக்கக்கூடிய அந்த அட்டாச்மெண்ட்னாக்கா எதிர்பார்ப்புகள், இதுல அட்டாச்மெண்ட்னாக்கா அன்பு கிடையாது. அன்பை வந்து அவர் என்னைக்குமே அன்பு பிரேமை இந்த பிரபஞ்சத்துல கண்டிப்பாக வேண்டும். அது இருந்தா மட்டும்தான் இந்த பிரபஞ்சமே வந்து செழுமையாக இருக்கும். ஸோ அன்பில்லாத இடத்துல ஹேட்டட்னஸ் இருக்கிற இடத்துல வந்து என்னைக்குமே வந்து நன்மை விளையவே விளையாது. ஆனா அதை எவ்வாறு செய்ய வேண்டும் என்றால் அவரிடம் இருந்து எதிர்பார்ப்புகளோடு செய்யக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபேமிலியிலே ஹஸ்பண்ட் ஒய்ஃப் குழந்தைகள் எல்லாம் இருக்காங்கனாக்கா ஒருவருக்கு ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா அன்பு பாராட்டி கொள்ள வேண்டும். ஆனா ஒருத்தர்கிட்ட இருந்து ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னாக்கா எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளக்கூடாது. ஸோ அந்த எதிர்பார்ப்புகளை வைத்துக் கொள்ளும் பொழுது அது அடைய முடியாவிட்டால் வெறுப்பு, அடைந்தால் பாத்தீங்கன்னாக்கா அட்டாச்மெண்ட், அப்புறம் அவங்கள பிரியணுன்ற அந்த கஷ்டம். ஸோ இரண்டுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பந்தங்களுக்கு உட்படுத்தி விடுகின்றது. அதனால்தான் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ், ஸோ எங்கேயுமே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்கக்கூடாது. அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா எதிர்பார்ப்புகள் தான் நம்மளை வந்து இந்த கர்ம பந்தனத்துக்கு எடுத்து செல்கின்றது. அந்த கர்மங்களுக்காக மீண்டும் நாம இந்த புவி வாழ்க்கையில பிறக்க வேண்டிய ஒரு அவகாசத்தை வந்து ஏற்படுத்தி கொள்கிறது. அதனாலதான் பகவான் பாத்தீங்கன்னாக்கா அதற்கான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி அந்த குடும்ப பாசத்தை அப்படின்னாக்கா அந்த எதிர்பார்ப்புகளை உடைய அந்த ஏக்கங்களை எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவர் தகர்த்து விடுகிறார். ஸோ நமக்கு எக்ஸ்பெக்டேஷன் இல்லைனாக்கா அங்க இருப்பது வெறுமனே அன்பு மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. எஸ், நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம எல்லாம் செய்வோம், ஆனா அவர்களிடம் இருந்து எந்த எதிர்பார்ப்பும் இருக்கக்கூடாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிள்ளைகளும் தாய் தந்தையர் தாய் தந்தையருக்கு நம்மளால முடிஞ்சது எல்லாம் செய்யணும், ஆனா பெற்றோர்களிடத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது. ஸோ ஒன்லி அன்பு மாத்திரமே பாராட்டணும், அவ்வளவுதான். ஸோ வித்தவுட் எனி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நம்மளுடைய இந்த புவி வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு உயிர் வாழியும் வாழ பழக வேண்டும். ஸோ அவ்வாறு நம்ம பழகும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அங்கே நமக்கு தேவையற்ற குணாதிசயங்களாக இருக்கக்கூடிய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பொறாமை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஏதாவது பேராசை, இது எல்லாமே வந்து கோபம், இது வந்து இந்த மூன்றுமே நம்மளை விட்டு விலகிவிடும். தேவையற்ற குணங்கள், தேவையான குணங்கள் நம்மிடத்தில் வந்து சேரும் பொழுது தேவையற்ற குணங்கள் எல்லாம் நம்மளை விட்டு தூரமாக விலகி விடுகின்றது. இதன் மூலமாக பக்தன் தன்னையே முழுமையாக நம்பி இருக்கும்படி செய்து ஆன்மீக ஒழுகத்து. ஸோ இதை தகர்த்தெறிந்து விடுகின்ற பகவான், ஸோ இதை தகர்த்தெறிகின்றார் என்றால்
இதில் தங்களை நம்மளை எல்லாரும் ஈடுபட செய்கின்றார். அவர் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையை நமக்கு வந்து அபிவிருத்தி. சோ இது எப்படி தகர்க்கின்றார்? சோ பகவான் மீது நம்ம பக்தியை வந்து முழுமையாக அதாவது பாத்தீங்கன்னாக்கா சமர்ப்பணம் செய்வது. ஸோ நேற்று கூட பாத்தீங்கன்னாக்கா நானும் பெருமாள் கோயில் இங்க ஜேபி நகர்ல பாத்தீங்கன்னாக்கா பெங்களூர்ல அதான் பாத்தீங்கன்னா திருப்பதி தேவஸ்தானம் அப்படிங்கிற அந்த இது இருக்கு, திருமலகிரி. ஸோ அந்த இது மேலுக்கோட்டையினுடைய அவங்களுடைய இதுதான் அந்த டெம்பிள். ஆக்சுவலி பழமையான பெருமாள் ரொம்ப அந்த திருப்பதியில இருக்கிற மாதிரி தான் பெருசா இருப்பார். ரொம்ப அழகா இருக்கும், ரொம்ப நேரம் பார்க்கணும்னு கூட தோணும். ஸோ பெங்களூர்ல இருக்கிறவ யாரா இருந்தாலுமே அந்த டெம்பிளுக்கு நீங்க கண்டிப்பா போயிட்டு வாங்க, நல்லது. ஸோ அந்த பெருமாள் ரொம்ப பழமை வாய்ந்த டெம்பிள். ஸோ அந்த டெம்பிள்குள்ளே போனோம் காலையில. நேற்று பிரம்மோற்சவத்தினுடைய இது. ஸோ பிரம்மோற்சவத்துல ரத இது யாத்திரை இருந்தது. ரத யாத்திரையின் போது பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்குள்ள போகும் பொழுதே யூ வில் ஃபீல் தட் எனர்ஜி. பகவான் மேல இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருக்கணும், அங்கேயே நாம ஏன் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த மனசு வந்து அந்த பக்தர்களுக்கு அங்கே லயிக்கின்றது. ஆக்சுவலி இது என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் மாத்திரம் கிடையாது, நிறைய பேர் அங்க வந்தவங்க சொல்லக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் கூட இதேதான். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு நமக்கு அங்கே பக்தியின் மேல பகவான் நம்மளை ஈர்க்கிறார். ஸோ ஒருவரை பக்தியில ஈர்க்கும் படும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக யாரிடத்திலுமே நமக்கு எதிர்பார்ப்பு இருக்காது. ஏன்னா நம்மளுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே பகவான் மேல இருக்கக்கூடிய பிரேம பக்தி ஒன்றுதான். அதாவது அவர் மேல நம்ம வந்து சாதன பக்தியோ பிரேம பக்தியோ பாவ பக்தியோ இந்த மூன்றுல ஏதோ ஒரு பக்தியை நம்மளால செலுத்த முடிகின்றது அங்கே, இல்லையா? சோ அந்த வழியை அவர் நமக்கு வழி நடத்துகிறார். அதனால இங்க வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய அந்த பந்தங்கள் இடத்திலிருந்து நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. அவர்கள் நம்மளை மரியாதை செலுத்தணும்ன்ற அந்த எதிர்பார்ப்பு இருக்காது. அவர்கள் நமக்கு இந்த பிசிக்கலி சப்போர்ட் செய்யணும் அப்படிங்கிற அந்த இது, நமக்கு எல்லாருமே சேவகம் செய்யணும்ன்ற எதிர்பார்ப்பு இருக்காது. ஸோ எப்பொழுது வயோதிகமானா கூட சரி, அடுத்தவர்கள் மேல் சார்ந்து வாழாமல் இருக்கக்கூடிய அந்த அந்த மன உறுதி வைராகியத்தை நாம் எப்பொழுதுமே வளர்த்து கொள்ளணும். ஆனா அந்த வைராகியத்தை வளர்த்து கொள்ளணும்னாக்கா கண்டிப்பாக பக்தி ஒண்ணு மட்டும்தான் நமக்கு அந்த வைராகியத்தை கொடுக்கும். ஸோ யாரையுமே நம்ம வந்து எந்தவித ஹெல்ப்பையுமே வந்து சார்ந்து வாழக்கூடாது அப்படிங்கிற அந்த வைராகியம் இருக்கணும். அதற்கு மேல நம்ம விழும்பொழுது நம்ம பிள்ளைகள் பார்த்து கொள்வது அது டிஃப்ரெண்ட், அது அவர்களாக செய்வது. ஆனா நமக்கு அந்த எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. நம்முடைய எதிர்பார்ப்பெல்லாம் பகவானிடத்தில் மட்டுமே இருக்கணும். அவருக்கு பக்தி தொண்டு செய்வதில் மட்டுமே நம்ம மனசு நிலை பெறணும். சோ இந்த மாதிரி வந்து அந்த பாதையில நாம செல்லும் பொழுது தேவையற்ற இந்த பாத்தீங்கன்னாக்கா எதிர்பார்ப்புகளோடு இருக்கக்கூடிய அந்த குடும்ப பந்தத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம தெரியத்தான் வேண்டும். ஏனென்றால் அதனால வந்து ஒருவேளை நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க நம்ம எதிர்பார்ப்புப்படி நடக்காமல் போய்விட்டால் அதுவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மன சங்கடத்தை ஏற்படுத்துகிறது, வருத்தம் ஏற்படுகின்றது. அந்த வருத்தம் ஏற்படும் பொழுது அதுவே நம்ம உடலுக்கு உபாதைகளாக மாறிவிடுகின்றது. ஸோ இதையெல்லாம் நாமளேதான் வர வச்சுக்கிறோம். ஸோ அதனால எதையுமே எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய அந்த மனோபாவத்தை நாம கண்டிப்பாக ஒவ்வொரு உயிர் வாழியுமே ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். இந்த இது புரிஞ்சாலே ஆட்டோமேட்டிக்கலி பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல சண்டைகள் சச்சரவுகள் எதுவுமே இருக்காது. ஆனா அதை புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் பக்தியில ஒண்ணு மட்டும்தான் நம்மளால எடுத்துட்டு போக முடியும். எஸ், 42வது பதம் புஷ்பம் மாதாஜி நீங்க அன்மியூட் பண்ணி வாசிங்க. त्वयि मे अन्य विषया मदीर्मधुपदे अस्कृतूत् रतिम् उद्वहतात् अत्ता खंगे भौगम उधन्वदी. यस, वासिंग माताजी. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. त्वयि मे नन्य विषया मतिर्मधुपदे सकृत् रतिम् उद्वहात् अत्ता காங்கே வௌகம் உதன்வித்வதி. வயி உங்களிடம், மே எனது, அனன்ய விஷயா கலப்படமற்ற, மதி கவனம், மதுபதே மதுவின் இறைவனே, அசுக்ருத் தொடர்ச்சியாக, ரதிம் கவர்ச்சி, உத்வகதாத் நிறைந்து வழியக்கூடும், அத்தா நேரடியாக, கங்கா கங்கை, இவ போல், ஓகம் ஓடுகிறது, உதன்வதி கடலை நோக்கி. மொழிபெயர்: மதுவின் இறைவனே, கங்கை தடையில்லாமல் எப்பொழுதும் கடலை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பதை போலவே என்னுடைய கவனம் வேறு யாரிடமும் திசை மாறி சென்று விடாமல்
எப்பொழுதும் உங்களால் கவரப்பட்டதாகவே இருக்க அருள் புரியுங்கள். பொருளுரை. முழு கவனமும் பகவானின் உன்னத அன்பு தொண்டை நோக்கி திருப்பப்படும் பொழுது தூய பக்தி தொண்டின் பூரணத்துவம் அடையப்படுகின்றது. மற்ற எல்லா பாச பிணைப்புகளையும் துண்டித்து விடுவது என்பது வேறொருவரிடம் கொண்டுள்ள அன்பை போன்ற மென்மையான விஷயங்களையும் கைவிட வேண்டும் என்பது அல்ல. இது சாத்தியமல்ல. ஒரு ஜீவராசி அவன் யாராக இருப்பினும் மற்றவர்களிடம் இத்தகைய ஒரு அன்பான உணர்வை கொண்டிருக்க வேண்டும். ஏனெனில் இது உயிரின் ஒரு அறிகுறியாகும். வாழ்வின் அறிகுறிகளான விருப்பம், கோபம், பேராசை, கவர்ச்சி உணர்வு போன்றவற்றை அழிக்க முடியாது. மாற்றப்பட வேண்டியது நோக்கத்தை மட்டுமே ஆகும். விருப்பத்தை நாம் மறுக்க முடியாது. ஆனால் பக்தி தொண்டில் புலன் இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற விருப்பம் பகவானுக்கு மட்டுமே சேவை செய்ய வேண்டும் என்ற விருப்பமாக மாற்றப்படுகிறது. குடும்பம், சமூகம், நாடு போன்றவைகளிடம் உள்ள பேரளவேயான அன்பு வெவ்வேறு நிலைகளில் உள்ள புலன் இன்பமாகும். இந்த விருப்பம் பகவானின் திருப்திக்காக மாற்றப்படும் பொழுது அது பக்தி தொண்டென அழைக்கப்படுகிறது. அர்ஜுனன் அவரது சொந்த விருப்பங்களை திருப்திப்படுத்துவதற்காகவே அவரது சகோதரர்களுடனும் உறவினர்களுடனும் போரிட விரும்பாததை பகவத்கீதையில் நாம் காண்கிறோம். ஆனால் பகவானின் செய்தியான ஸ்ரீமத் பகவத்கீதையை அவர் கேட்டதும் அவரது முடிவை மாற்றிக்கொண்டு பகவானுக்கு அவர் தொண்டு செய்தார். அவ்வாறு செய்ததனால் அவர் பகவானின் ஒரு புகழ்பெற்ற பக்தரானார். பகவானிடம் நட்பு முறையில் பக்தி தொண்டாற்றியதால் அர்ஜுனன் ஆன்மீக பூரணத்துவம் பெற்றார் என்பது எல்லா சாஸ்திரங்களிலும் அறிவிக்கப்பட்டு உள்ளது. சண்டை நிகழ்ந்தது, சிநேகம் இருந்தது, அர்ஜுனன் இருந்தார், மேலும் கிருஷ்ணரும் இருந்தார். ஆனால் பக்தி தொண்டினால் அர்ஜுனன் வேறொரு மனிதராக மாறினார். ஆகவே குந்தியின் பிரார்த்தனைகளும் கூட அவளது செயல்களில் உள்ள அதே நிபந்தனையற்ற மாற்றங்களை சுட்டி காட்டுகின்றன. வேறு வழியில் திரும்பி விடாமல் பகவானுக்கு மட்டுமே தொண்டு செய்ய குந்தி தேவி விரும்பினாள். அதுவே அவளது பிரார்த்தனை ஆகும். கலப்படமற்ற இந்த பக்தியே வாழ்வின் இறுதி லட்சியமாகும். நம்முடைய கவனம் வழக்கமாக தெய்வீகமற்ற அல்லது பகவானின் திட்டத்தில் இல்லாத வேறொரு சேவையை நோக்கி திருப்பப்பட்டு விடுகிறது. நம்முடைய திட்டம் பகவானின் சேவையாக மாற்றப்படும் பொழுது, அதாவது பகவானின் சேவையினால் புலன்கள் தூய்மை அடையுமானால் அது கலப்படமற்ற தூய பக்தி தொண்டு என அழைக்கப்படுகிறது. இத்தகைய பூரணத்துவத்தையே ஸ்ரீமதி குந்தி தேவி விரும்பினாள். அதற்காக அவள் பகவானிடம் பிரார்த்தனை செய்தாள். பாண்டவர்களிடமும் விருஷ்ணிகளிடமும் அவள் கொண்டிருந்த பாசம் பக்தி தொண்டிற்கு புறம்பானது அல்ல. ஏனெனில் பகவத் சேவையும் பக்தர்களின் சேவையும் ஒன்றேயாகும். சில சமயங்களில் பகவத் சேவையை விட பக்தர்களுக்கு செய்யும் சேவை அதிக மதிப்புடையதாக இருக்கும். ஆனால் பாண்டவர்களிடமும் விருஷ்ணிகளிடமும் குந்தி தேவி கொண்டிருந்த பாசமானது குடும்ப உறவினால் விளைந்ததாகும். இந்த பாச பிணைப்பை பௌதீக உறவை அடிப்படையாக கொண்டு இருக்குமானால் அது மாயையுடன் கொள்ளும் உறவாகும். ஏனெனில் உடலை அல்லது மனதை அடிப்படையாக கொண்ட உறவுகள் மாயா சக்தியின் ஆதிக்கத்தினால் விளைவுபவையாகும். ஆத்மாவை பரமாத்மாவின் உறவில் ஈடுபடுத்துவதே உண்மையான உறவாகும். குந்தி தேவி குடும்ப உறவை துண்டித்துக் கொள்ள விரும்பினாள் என்பது தோளுடன் கொண்ட உறவை அவள் துண்டித்துக் கொள்ள விரும்பினாள் என்பதையே குறிக்கிறது. தோளுடன் கொள்ளும் உறவு பௌதிக பந்தத்திற்கு காரணமாகும். ஆனால் ஆத்மாவுடன் கொள்ளும் உறவு விடுதலைக்கு காரணமாக அமைகிறது. பரமாத்மாவுடன் கொள்ளும் உறவின் வழியாக ஆத்மாக்களுக்கு இடையே உள்ள இவ்வுறவை நாம் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். இருளில் காண்பது ஆகாது. ஆனால் சூரிய ஒளியின் உதவியுடன் காண்பது என்பது சூரியனையும் இருளில் காணப்படாத அனைத்தையும் காண்பதை குறிப்பதாகும். இதுவே பக்தி தொண்டின் வழியாகும். ஹரே கிருஷ்ணா. அற்புதமான விளக்கம். ஆல்ரெடி நான் இதை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த இதுல பர்பட்ல இருக்கும்னு நான் நினைக்கல. பட் போன ஸ்லோகத்தினுடைய இதுலயே ஒரு ரிஃப்ரெஷ் மாதிரி நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஒருத்தர் குடும்ப பாசத்தை தகர்த்து விடுதல் என்பது பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம அன்பாக இருக்கதை தகர்த்து விடுதல் கிடையாது. நம்மளுடைய விருப்பம், அதாவது பௌதீக பந்தங்கள்ல இருந்து நம்ம விடுவித்துக் கொள்ளுதல், அதுதான்
பௌதீக பந்தங்களுடைய சுபாவங்கள் என்ன? விருப்பம், கோபம், பேராசை, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எதிர்பார்ப்புகள், இது எல்லாவற்றையுமே பாத்தீங்கன்னாக்கா பௌதீக பந்தங்கள் என்றால் நம்மளுடைய உறவினர்களிடத்துல நமக்கு இருக்கக்கூடியது. அதை வந்து நம்ம அடைமாற்றி பகவான் பக்கத்துல திருப்பி விட வேண்டும். நம்மளுடைய விருப்பம் பகவானுக்கு பக்தி செய்வதில் எடுத்து செல்ல வேண்டும். நம்மளுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த புலன்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா திருப்தி அடைவது பகவானுடைய சேவையில வந்து திருப்தி அடைவதற்காக நம்மளை நாம் அதுல வந்து மாற்றிக்கொள்வது. ஸோ எந்த ஒரு பௌதீக சேவையும் பௌதீக ஆசையுமே வந்து பகவானை மையமாக வைத்து அவருக்குன்னு செய்வதாக நாம மாற்றிக்கொண்டாலே அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இந்த எக்ஸ்பெக்டேஷனை வந்து விடுத்து பகவான் மேல நம்ம வந்து பக்தியில் ஈடுபடுத்துறதுக்கான மார்க்கத்திற்கு எடுத்து செல்கின்றோம் என்று அர்த்தம். அதுதான் இந்த ஸ்லோகத்துல வந்து அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இங்கே அர்ஜுனனை ஒரு உத்தம பக்தனாக வந்து எடுத்து காட்டுகிறார். இங்கே அர்ஜுனன் அவரது त्वयि मे अन्य विषया मदिर मधुबधे असकृत रदिम उद्वहात वहदात अत्ता कंगे वौघम उदन्वதிஹி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனன் அவரது சொந்த விருப்பங்களை திருப்திப்படுத்துவதற்காகவே அவர் சகோதரர்களோடு சேர்ந்து அதாவது பாத்தீங்கன்னா போராட மாட்டேன் என்று சொல்லி விடுகிறார் இல்லையா? நமக்கு ஃபர்ஸ்ட் அத்தியாயத்திலே அதுதான் நம்ம பாக்குறோம். ஸோ ஏன்னா சொந்த விருப்பங்கள் அங்கே பௌதிக பந்தங்களை அந்த உடல் ரீதியான ஐடென்டிபிகேஷன்ல தான் அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சொந்த பந்தங்களை நோக்குகின்றான். ஆனா பகவானினுடைய பகவத்கீதையை கேட்ட பிறகு அவன் என்ன பகவானுக்காக அந்த கடமையை செய்ய அவன் ஏற்றுக்கொள்கின்றான். சோ இதுதான் வந்து ஒரு புகழ்பெற்ற பக்தராகவும் ஆனார் அவர். சோ பகவானின் நட்பு முறையில் பக்தி தொண்டாற்றியதால் அர்ஜுனன் ஆன்மீக பூர்ணத்துவத்தை பெற்றார் என்று எல்லா சாஸ்திரங்களிலும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சோ எதற்கு பகவான் பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனருக்கு வந்து இந்த உபதேசம் செய்தார் அப்படின்னாக்கா பேசிக்கலி ஹி இஸ் எ உத்தமமான ஒரு பக்தனும் கூட. அதே மாதிரி பகவான் சொன்னதை அவன் கேட்டு பாத்தீங்கன்னாக்க ஏற்று நடக்கவும் செய்தான் அவன். சோ அதனாலதான் அவன் ஒரு பூர்ணத்துவம் பெற்றார் என்பதை ரொம்ப அற்புதமாக இங்கே விளக்கப்பட்டுள்ளது. சிநேகம் இருந்தது, சண்டை நிகழ்ந்தது, அர்ஜுனனும் இருந்தார், பகவானும் இருந்தார். ஆனால் பக்தி தொண்டினால் அர்ஜுனன் வேறு ஒரு மனிதனாக மாறினார். சோ அதே போலதான் குந்தி தாயாரும் பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் தாய் வீடு, அந்த பக்கம் தன்னுடைய புகுந்த வீடு. சோ இங்கேயும் அவரால் பாசத்தை வந்து அந்த பந்தத்தை விட்டு கொடுக்க முடியாது, அந்த பக்கத்திலையும் அது வந்து பௌதீக உறவு. ஆக்சுவலி அவர் கேட்கக்கூடியதே இந்த பௌதீக பாச பிணைப்பிலிருந்து நான் வந்து அவர் விடுதலை அடையணும்ன்றதான் அவர் கேட்கின்றார் ஆக்சுவலி. சோ அததான் வந்து இங்கே அதாவது குந்தி தேவி குடும்ப உறவை துண்டித்து கொள்ள விரும்பினாள் என்பது தோளுடன் கொண்ட உறவை அவள் துண்டித்துக் கொள்ள விரும்பினாள் என்பதே குறிக்கின்றது. தோளுடன் கொள்ளும் உறவு பௌதீக பந்தத்திற்கு காரணமாகும். சோ அதாவது இந்த ரத்தமும் சதையும் கொண்ட இந்த உடல் மீது அதாவது அந்த ஐடென்டிபிகேஷன்ல தான் பாத்தீங்கன்னாக்க நம்மளுடைய அதாவது உறவு முறையை நாம வந்து ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது அது ஆத்மாவு கொள்ளும் உறவு விடுதலைக்கு காரணமாக அமைகின்றது. சோ பரமாத்மாவுடன் கொள்ளும் உறவின் வழியாக ஆத்மாக்களுக்கு இடையிலான இவ்வுறவை நாம் ஏற்படுத்தி கொள்ள முடியும். ஏனென்றால் ஒவ்வொரு உயிர் வாழிக்குள்ளேயுமே பரமாத்மா இருக்கா, அந்த ஜீவாத்மாவும் இருக்கின்றது என்பதை அந்த உறவு முறையில தான் அவங்க வந்து வாழணும்னு நினைச்சாங்க. சோ இருளில் வந்து நாம் எதையுமே காண முடியாது. ஆனா பகவான் அதாவது பாத்தீங்கன்னா ஒரு சூரியனுடைய பிரகாசத்துல அதாவது பிரகாசத்தையும் நாம் காண முடியும். அந்த இருளில் நாம் எதையெல்லாம் பார்க்க முடியாமல் இருந்ததோ அவை அனைத்தையுமே வந்து அனைத்து வஸ்துக்களையுமே வந்து நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த சூரிய பிரகாசத்துல வந்து காண முடியும். அதற்கு ஒளியாக இருப்பது பக்தி தொண்டு ஒன்று மட்டும்தான் அப்படிங்கறத வந்து இங்க அற்புதமாக பிரபுபாதருடைய விளக்கம் வந்து அற்புதமாக கொடுத்திருக்கார். நெக்ஸ்ட் 43வது ஸ்லோகம். பிரேமா மாதாஜி. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண ச விருஷ்ணி ரிஷபவாணி ரிஷபாவனி திரிஜக்ராஜன்ய வம்ச தஹனான பவர்க வீரிய கோவிந்த கோத்வஜ சூரார்த்தி ஹராவதாரஹ யோகேஸ்வராகில குரோ பகவான் நமஸ்தே. எஸ் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண சக விருஷ்ணி ருஷபாவனி திருக்ராஜன்ய வம்ச தகனான பவர்க்க வீரிய கோவிந்த
கோத்வஜ சுரார்த்தி ஹராவதார யோகேஸ்வராகில குரோ பகவன் நமஸ்தே. ஸ்ரீ கிருஷ்ண கிருஷ்ண சக அர்ஜுனனின் நண்பரே, விஷ்ணி வம்சத்தினரின் ருஷப தலைவரே, அவனி பூமி கீழ்ப்படியாத ராஜன்ய ராஜவம்சங்கள் தகன அழிப்பவரே, அனபவர்க்க சீரழித்து விடாமல் வீரியம் கோவிந்த கோலோகத்தின் உரிமையாளரே, பசுக்களின் த்விஜ பிராமணர்கள் சுர தேவர்கள் அர்த்தி ஹர துன்பத்தை போக்க அவதரிக்கும் பகவானே, யோகேஸ்வரர் அல்லது எல்லா யோக சக்திகளுக்கும் எஜமானர், அகில பிரபஞ்சத்தின் குருவே, பகவன் எல்லா ஐஸ்வர்யங்களையும் உடையவரே, நமத்தே தங்களுக்கு பணிவான வணக்கங்கள். மொழிபெயர்ப்பு. அர்ஜுனனின் நண்பரே, கிருஷ்ணா, விஷ்ணு வம்சத்தினரில் முதன்மையானவரே, இந்த பூமியின் மீது விளையும் தொல்லைகளுக்கு மூல காரணமாக உள்ள அந்த அரசியல் கட்சிகளை அழிப்பவர் தாங்களே. உங்களுடைய வீரியம் ஒருபோதும் குறைவதில்லை. நீங்கள் ஆன்மீக உலகின் உரிமையாளராவீர். மேலும் பசுக்கள், பிராமணர்கள் மற்றும் பக்தர்களின் துன்பங்களை போக்குவதற்காகவே நீங்கள் அவதரிக்கிறீர்கள். எல்லா யோக சக்திகளையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். முழு பிரபஞ்சத்தின் குருவும் நீங்களே. நீங்கள்தான் சர்வ வல்லமையுடைய பகவானாவீர். எனது பணிவான வணக்கங்களை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கிறேன். பொருளுரை. பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றிய ஒரு சுருக்கம் இங்கு ஸ்ரீமதி குந்தி தேவியால் செய்யப்பட்டுள்ளது. சர்வசக்தி படைத்தவரான பகவான் அவரது நித்தியமான ஆன்மீக உலகில் சுரபி பசுக்களை மேய்ப்பதில் ஈடுபட்டிருக்கிறார். நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சுமிகளால் அவர் சேவிக்கப்படுகிறார். நிர்வாக பொறுப்பை நன்கு நடத்துவதற்கு பதிலாக தொல்லைகளை விளைவிப்பவர்களான அரசியல் தலைவர்களையும் அரசர்களையும் கொன்று பக்தர்களை காப்பதற்காகவே பகவான் பௌதிக உலகில் அவதரிக்கிறார். பகவான் அவரது எண்ணிலடங்காத சக்திகளினால் படைத்து காத்து அழிக்கிறார். என்ற போதிலும் அவரது சக்தி குறைந்து விடாமல் எப்பொழுதும் முழு ஆற்றலுடனேயே விளங்குகிறார். பசுக்களும் பிராமணர்களும் பக்தர்களும் ஜீவராசிகளின் பொது நன்மையில் மிகவும் முக்கியமான பங்கை வகிப்பவர்கள் என்பதால் இவர்கள் பகவானின் விசேஷ கவனத்திற்கு உரியவர்களாக உள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த லாஸ்ட் ஸ்லோகம், குந்தி தாயாருடைய இந்த லாஸ்ட் ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா குளோரிபிகேஷன் ஆஃப் த லார்ட், அதாவது பகவானை பாத்தீங்க அவருக்கு புகழாரங்கள் செய்வதுதான். ஸ்ரீ கிருஷ்ண சக விஷ்ணி ருஷபாவனி ராஜன்ய வம்ச தகனான பவர்க வீரியக கோவிந்தகோ த்வஜ சுரார்த்தி ஹராவதாரக யோகேஸ்வராகில குரோ பகவன் நமஸ்தே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அர்ஜுனனின் நண்பரே, அதாவது கிருஷ்ண விஷ்ணி வம்சத்தில் முதன்மையானவரே, இந்த பூமியின் மீது விளையும் தொல்லைகளுக்கு மூல காரணமாக உள்ள இந்த அரசியல் கட்சிகளை அழிப்பவரே. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா தாங்கள் பாத்தீங்கன்னா இங்கே நடக்கக்கூடிய அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதர்மங்களை எல்லாம் அழிப்பது. அந்த காலத்துல ராஜாக்களுடைய ஆட்சிகள் அதர்மங்களாக இருந்தது. இப்ப நாம எல்லாம் குடியரசு ஆட்சி இல்லையா, முடியரசு ஆட்சி போய் குடியரசு ஆட்சியில் இருக்கோம். இப்பயும் அதாவது பாத்தீங்கன்னா அதர்மங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றன. சோ அதற்கு பகவான் எப்பொழுதெல்லாம் அதற்கு ஒரு கர்மயோகியை அப்பொழுதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தயார்படுத்துகிறார். ஸோ இப்போ கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டினுடைய பிரதம மந்திரி கூட பாத்தீங்கன்னாக்கா ஸோ எல்லாரும் எந்த ஆங்கிள் யோசிக்கிறீங்களோ தெரியாது, ஹீ இஸ் ஒன் ஆஃப் த கர்ம யோகிஸ் ஆக்சுவலி. ஸோ நம்ம வீட்லயே 4 பேர் இருக்கும் பொழுது 4 விதமா யோசிக்கிறோம். 4 பேர்ல இருக்கக்கூடிய அந்த அதாவது குறை நிறைகளை எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறதே ரொம்ப சிரமமான காரியம். அதுல ஒரு கர்மயோகி மாத்திரமே எல்லாவற்றையுமே அட்ஜஸ்ட் பண்ணி எல்லா இடத்துலயுமே நல்ல பெயரை எடுக்கணும்ன்றது ரொம்ப சிரமமான. ஆனா அவர் வந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா he has done a lot of things actually. சனாதன தர்மத்திற்கு அவர் நிறையவே செய்திருக்கார் ஆக்சுவலி. ஸோ அதை நாம என்னைக்குமே மறக்கவே முடியாது. ஆனா நிறையவே ப்ராப்ளம் இருக்கிற இடத்துல சில குறைபாடுகள் கண்டிப்பாக வரும். அந்த பர்ஃபெக்ட்னஸ் வராது. ஏன்னா அவரே எல்லா இடத்துலயும் போய் நின்று செய்ய முடியாது இல்லையா.
எஸ் we are all prone to do mistakes அப்படிங்கிறது. ஏன்னா நமக்கு சீட்டிங் ப்ரொபென்சிட்டி உண்டு. அதே மாதிரி மாயையில் கட்டி நிற்பவர்கள், நம்மளுடைய புலன்கள் எல்லாம் தவறுகளாக, அதாவது தவறான புலன்களை கொண்டிருப்பவர்கள், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இம்பர்ஃபெக்ட் சென்சஸ் எல்லாமே நமக்கு இருக்கிறது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஐ திங்க் ஒன் மோர் ரீசன் என்னால் ரீகலெக்ட் பண்ண முடியல, இந்த மாதிரியான இயல்புகளை உடையவர்கள் தான் இந்த அது மனிதர்கள். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல ஒருத்தர் மாத்திரமே வந்து எல்லாம் பர்ஃபெக்டா செய்யணும்னு எதிர்பார்க்கறது வந்து பாத்தீங்கன்னாக்க மிகவும் கஷ்டமான காரியம்தான். சம்திங் இஸ் பெட்டர் தென் நத்திங் அப்படிங்கிற அந்த இதை தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். சம்திங் இஸ் டூயிங் டு த சனாதன தர்மத்திற்கு அதை நாம கண்டிப்பாக தலை வணங்கணும். ஸோ எப்பயாவதுமே ஒரு கர்ம யோகியை வந்து பகவான் எப்பவுமே வந்து அவதரித்து அவங்களுக்கு அந்த இது வந்து கொடுப்பார். ஸோ அந்த நல் மார்க்கத்தை எடுத்துட்டு போறதுக்கான சப்போர்ட் வந்து கண்டிப்பா அதை நம்ம புரிஞ்சுட்டு போகணும். ஸோ ஆனா சில இடங்கள்ல வந்து நம்ம வந்து தவறுகள் நடக்கத்தான் செய்கின்றது. ஆனா அதற்கான இது எல்லாமே பாத்தீங்கன்னா காரணங்கள் வந்து நிறைய இருக்கும். ஸோ பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா டைரக்டா எல்லா இடத்துலயுமே வர்றது கிடையாது, யுகந்தோறும் தோன்றுகின்றார். ஆனா அவர்களுடைய மெசேஞ்சராவோ ஏதோ ஒரு ரூபத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சத்துல வந்து வந்துட்டு போயிட்டேதான் இருக்கார். சில இடங்கள்ல நன்மைகளை விளைவிக்கிறார். எக்ஸாம்பிள் அதான் சொன்னேன், நிறைய இடங்கள்ல காமராஜர் இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா நல்ல காரியங்கள் செய்தவர்கள். அவர்களை போல ஆட்சியெல்லாம் நம்மளால வந்து மீண்டும் பார்ப்போமா என்பது தெரியாது. ஸோ அந்த மாதிரி அரசியல் கட்சிகள் எப்படி இருக்கணும்னாக்கா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இன்றி செயல்படக்கூடிய அந்த இதுல இருக்கணும். அவ்வாறு நடக்கக்கூடிய அந்த அரசியல் பார்த்தீங்கன்னாக்கா மேல் நோக்கி செல்கின்றது. ஆனா எதிர்பார்ப்புகளோடும் நம்ம செய்யக்கூடிய இந்த பௌதீக செயல்கள்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுல வந்து எப்பொழுதுமே நிறைவு அடைவதில்லை. நமக்கு என்ன தேவையோ அதற்கான அந்த இலக்கு நம்மளால அடைய முடியறதே கிடையாது. தர்மத்தை நிலைநிறுத்தவும் முடியறதில்லை, இந்த லோகக்ஷேமத்திற்கு எல்லாமும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செயல்படுத்தவும் முடியறதில்லை. ஸோ உங்களுடைய வீரியம் அப்பொழுதெல்லாம் பகவான் ஏதோ ஒரு செயல்பாடு நடந்து கொண்டுதான் இருக்கும். உங்களுடைய வீரியம் ஒருபோதும் குறைவதில்லை. நீங்கள் ஆன்மீக உலகின் உரிமையாளராவீர். மேலும் பசுக்கள், பிராமணர்கள் மற்றும் பக்தர்களின் துன்பங்களை போக்குவதற்காகவே நீங்கள் அவதரிக்கிறீர்கள். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா பசுக்களை கண்டிப்பாக ரட்சிக்க வேண்டும். எங்கே பசுக்கள் என்பது பார்த்தீங்கன்னாக்கா லக்ஷ்மி கடாட்சம் இல்லையா? ஸோ பசுக்களை நாம் என்னைக்குமே, ஸோ ஐ திங்க் நம்ம வந்து முன்னாடி கூட படிச்சிருக்கிறோம்னு நினைக்கிறேன், ஸ்டூல், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கழிவு என்பது பார்த்தீங்கன்னா பசுனுடைய கழிவு நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாணம் வீட்டு முன்னாடி போகும்போது தேவையற்ற கிருமிகள் எல்லாம் வருவது கிடையாது. ஸ்டூலுன்னு எடுத்துட்டாலே நம்ம வந்து கண்டிப்பாக அதை தொட்டாலே நம்ம போய் குளிக்கணும்னு நினைப்போம். ஆனா பசுக்களுடைய அந்த இதை வந்து நாம வந்து புனிதமாக கருதுகின்றோம். ஸோ அதனால வந்து அப்படிப்பட்ட மேன்மையான அந்த அந்த பசுக்களை வந்து நாம கோரக்ஷனை, எங்கே கோரக்ஷனை இருக்கின்றதோ அங்கே எல்லா நன்மைகளும் தானாக வந்து சேரும். ஸோ பிராமணர்கள் அதே மாதிரி பக்தர்களின் துன்பங்களை போக்குவதற்காகவே நீங்கள் அவதரிக்கிறீர்கள். இந்த 3 காரணங்களுக்காக பகவான் தோன்றுகிறார் என்பதை நாம் இந்த ஸ்லோகத்திலிருந்தே தெரிய வருகின்றது. ஸோ கோரக்ஷனை என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. எல்லா யோக சக்திகளையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். முழு பிரபஞ்சத்தின் குருவும் நீங்களே. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இந்த யூனிவர்சல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் அப்படின்னாக்கா யாருன்னா பகவான் தான். ஸோ யூனிவர்சல் மீன்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒருத்தர் தான். ஸோ யூனிவர்சல் எந்த நிலையில இருந்தாலுமே பகவான் நம்மளை ஏத்துக்குவார். ஸோ அதாவது ஒருவருடைய சுபாவம் எப்படி இருந்தாலுமே, ஏன்னா ஒருத்தருடைய சுபாவம் இன்னொருத்தர் மாதிரி இருக்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா அவர்களுடைய எண்ண ஓட்டங்கள், அவர்களுடைய தாட் ப்ராசஸ் எப்படி அவங்க எடுத்துட்டு போறாங்கன்றது யூனிக்கா தான் நாம எல்லாருமே இருக்கும். ஸோ ஒருத்தரை போல ஒருத்தர் 100% கிடையவே கிடையாது. ஈவன் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பார்த்தீங்கன்னாக்கா 2 பேர் வந்து ரொம்பவுமே அதாவது பார்த்தீங்கன்னா அன்னோனிமா இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்க இருவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த அதாவது பார்த்தீங்கன்னா தாட் ப்ராசஸே வேற மாதிரி தான் இருக்கும். ஆனா காமனா பார்த்தீங்கன்னாக்கா அவங்க வந்து இருவருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட்ஜஸ்ட்மெண்ட்டோட வாழணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இருக்கலாம். அதனாலதான் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கப்பல் வந்து நல்ல ஒரு வெற்றிகரமா வாழக்கூடிய, கடைசி வரைக்கும் வாழக்கூடிய அந்த இதுல செல்கிறார்கள். ஸோ பேசிக்கலி அட்ஜஸ்ட்மெண்ட், விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை,
அதே மாதிரி அன்பு. இது இந்த ரெண்டு மூணு காமன் கேரக்டரிஸ்டிக் இருக்கிறதுனால ஒருத்தருடைய அதாவது குறை நிறைகளை இன்னொருத்தரும் பார்த்தீங்கன்னா ஏத்துக்கக்கூடிய அது மனப்பக்குவம் வருகின்றது. அதனாலதான் அவர்கள் வந்து கடைசி வரைக்குமே ஒன்னா இருக்கக்கூடிய அந்த பாக்கியம் கிடைக்கின்றது. ஆனா அதுக்காக வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒவ்வொருடைய பக்தருடைய இதுவுமே பாத்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட் நேச்சர். ஸோ எல்லாரையுமே வந்து பார்த்தா ரட்சணை வழங்க வேண்டியது பகவானுக்கு. ஸோ எந்த சுபாவமா இருந்தாலுமே அவர்களுடைய பக்தியில அவங்க நிலைத்திருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்களை வந்து கருணையால் வந்து ஆட்கொள்கின்றார் பகவான். அதனால்தான் அவருக்கு யூனிவர்சல் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர்ன்னு சொல்லியிருக்கிறதே. ஸோ எல்லா யோக சக்திகளையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். முழு பிரபஞ்சத்தின் குரு நீங்களே. ஸோ நீங்கள் தான் சர்வ வல்லமை உடையவர் பகவான் ஆவீர். எனது பணிவான வணக்கங்களை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன். இதுதான் சம்மரி ஆஃப் த புகழாரங்கள். நம்ம இவங்க யாரு, குந்தி தேவியார் வந்து சமர்ப்பித்தல் 44 ஸ்லோகம். ஸோ இன்னைக்கு யாரு வாசிக்கிறது? ஹேமலதா மாதாஜி. நேத்து நான் உங்களை அழைச்சேன், ஸோ நீங்க அன்மியூட் பண்ணல, அதனால வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்தேன். அன்மியூட் பண்ணி வாசிங்க இப்போ. ஸ்ரூத உவாச்ச பிரத்யேத்யம் கலபதை பரிநூதாகிலோகதய மந்தம் ஜாஹச வைகுண்டோ மோகயன் இவ மாயய. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சூத உவாச்ச பிரத்யேதம் கலபதை பரிணுதாகிலோதய மந்தம் ஜகாச வைகுண்டோ மோகயன் இவ மாயயாம். சூத உவாச்ச, சூதர் கூறினார், பிரதாவினால் குந்தி, இத்தம் இந்த கலபதை தேர்ந்தெடுக்கப்பட்ட வார்த்தைகளால் பரிணுத வழிபடப்படும் அகில பிரபஞ்ச பூர்வமான உதய பெருமைகள் மந்தம் லேசாக ஜகாச புன்முறுவல் செய்தார். வைகுண்ட பகவான் மோகயன் வசியப்படுத்தும் இவ போல் மாயையா அவரது மாய சக்தி. மொழிபெயர்ப்பு. சூத கோஸ்வாமி கூறினார், இவ்வாறாக பகவானை புகழ்ந்து பாடுவதற்காக மிக சிறந்த வார்த்தைகளால் ஏற்றப்பட்ட குந்தி தேவியின் பிரார்த்தனைகளை கேட்ட பகவான் லேசான புன்முறுவல் செய்தார். அவரது மாய சக்தியை போலவே அந்த புன்முறுவலும் வசியப்படுத்துவதாக இருந்தது. பொருளுரை. இவ்வுலகில் வசியப்படுத்தக்கூடிய எந்த பொருளும் பகவானின் பிரதிநிதியாகவே கூறப்படுகிறது. ஜட உலகை அடக்கிய ஆளும் முயலும் பந்தப்பட்ட ஆத்மாக்களும் கூட அவரது மாய சக்தியினால் வசீகரிக்கப்படுகின்றனர். ஆனால் பகவானின் பக்தர்கள் அவரது பெருமைகளினால் வேறு விதமாக வசீகரிக்கப்படுகின்றனர். இதனால் பகவானின் கருணை மிகுந்த ஆசீர்வாதங்களையும் அவர்கள் பெறுகின்றனர். மின் சக்தி வெவ்வேறு விதமாக செயல்படுவதை போலவே அவரது சக்தியும் வெவ்வேறு விதமாக வெளிப்படுத்தப்படுகிறது. பகவானுடைய பெருமைகளின் சிறு பகுதியை மட்டுமே அறிவிக்கும் வகையில் மாதாஜி ஸ்கிரீன் ஸ்ரீமதி குந்தி தேவி பிரார்த்தனை செய்தால் பகவானின் பக்தர்கள் அனைவருமே அதே முறையில் தேர்ந்தெடுத்த வார்த்தைகளாலேயே அவரை வழிபடுகின்றனர் என்பதால் பகவான் உத்தம சுலோக என்று அழைக்கப்படுகிறார். பகவானின் பெருமைகளை விவரிப்பதற்காக எவ்வளவு வார்த்தைகளை தேர்ந்தெடுத்தாலும் போதாது. ஆயினும் வளரும் குழந்தையின் கொச்சை மொழிகளிலும் தந்தை திருப்தி அடைவது போலவே பகவானும் அத்தகைய பிரார்த்தனைகளால் திருப்தி அடைகிறார். மாயா என்னும் சொல் மாயை மற்றும் கருணை என இரு பொருள்படும்படி உபயோகிக்கப்படுகிறது. இங்கு மாயா என்னும் சொல் குந்தி தேவியின் மீதான பகவானின் கருணை என்ற அர்த்தத்தில் உபயோகப்படுத்த உள்ளது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து குந்தி தேவியார் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய பிரார்த்தனைகளை முடித்து கொண்டார். ஸோ அவர்களுடைய அந்த புகழ் ஆரங்களை கேட்ட பிறகு பகவானும் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கும் வந்து அந்த கருணை பாலிக்கணும்ல ஒரு சிறு புன்னகையோட பாத்தீங்கன்னாக்கா அந்த கருணையை அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா புரிகிறார். அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஈர்ப்பு சக்தி. ஸோ இங்கே மாயை என்பது பாத்தீங்கன்னா பகவானுடைய புன்முறுவல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு வந்து ஒரு மாய சக்தி போல இருந்தாலும் அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா கருணை இருந்தது. ஸோ மாயை என்னும் சொல் பாத்தீங்கன்னாக்கா சில இடங்களை நம்ம வந்து
மாயை என்பது பாத்தீங்கன்னா இருளுக்கு, அறியாமைக்கு நாம வந்து ஒப்பிடுகின்றோம். ஆனா இங்கே பகவானுடைய புன்முறுவல் பாத்தீங்கன்னாக்கா அதில் அனைத்தும் அடங்கி உள்ளது. அதனுடைய பேக்ரவுண்ட் என்ன, மீனிங் என்னன்னாக்கா அவருடைய கருணையை வந்து குந்தி தாயாருக்கு வந்து வழங்கினார் என்று அர்த்தம். அது ஒண்ணுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் ஆக்சுவலி. ஸோ சூத உவாச்ச பிரத்யேத்யம் கலபதைஹ பரிணூதாகிலே லோதயாக மத்தம் மந்தம் ஜஹாச வைகுண்டோ மோகயன் இவ மாயையா. அதாவது சூத கோஸ்வாமி அவர்கள் கூறினார், இவ்வாறாக பகவானை புகழ்ந்து பாடுவதற்காக மிகச்சிறந்த வார்த்தைகளால் இயற்றப்பட்ட குந்தி தேவியின் பிரார்த்தனைகளை கேட்ட பகவான் லேசான புன்முறுவல் பூட்டார். ஸோ அதிலே வந்து அவர்கள் குந்தி தேவி மீதான பகவானுடைய கருணை என்பதை நாம வந்து அதுல வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அவரது மாயை சக்தியை போலவே அந்த புன்மறுவலும் வசியப்படுத்துவதாக இருந்தது, ஈர்ப்பதாக இருந்தது என்று ரொம்ப அற்புதமான விளக்கத்தை கொடுத்திருக்கார். எஸ், நெக்ஸ்ட் வந்து கலைவாணி மாதாஜி நீங்க வாசிங்க. தாம் பாடம் இதி உபமந்திரிய பிரவிஷ்ய கஜஹாஹ்யம் த்ரியஸ்யஷா ஸ்வபுரம் யயாஷ்யன் பிரேமனா ராஜனா நிவாரிதஹ. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தாம் பட இதி உபமந்திரிய பிரவிஷ்ய கஜ சாஹ்வயம் ஸ்திரியஸ்ச ஸ்வபுரம் யாஸ்யன் பிரேம்னா ராஜ்ன நிவாரிதக. தாம் அவர்கள் அனைவரும் பாடம் ஏற்றார், இதி இவ்வாறாக, உபமந்திரிய அதை பின்தொடர்ந்து கூறினார், பிரவசிய நுழைந்து, கஜ சாஹ்வயம் அஸ்தினாபுர அரண்மனை, ஸ்திரிய ச மற்ற பெண்கள், சோபுரம் சொந்த வசிப்பிடத்திற்கு, யாசியன் செல்ல துவங்கும் பொழுது, பிரேம்னா அன்புடன், ராஜ்னால் நிவாரித தடுக்கப்பட்டார். மொழிபெயர்ப்பு: இவ்வாறு ஸ்ரீமதி குந்தி தேவியின் பிரார்த்தனைகளை ஏற்ற பகவான் அதை பின்தொடர்ந்து அஸ்தினாபுர அரண்மனைக்கு பிரவேசிப்பதன் வாயிலாக மற்ற பெண்களுக்கும் தாம் புறப்பட போவதை பற்றி அறிவித்தார். ஆனால் புறப்பட தயாராகும் வேளையில் அவர் யுதிஷ்டிர மகாராஜனால் அன்புடன் தடுத்து நிறுத்தப்பட்டார். பொருளுரை: பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் துவாரகைக்கு புறப்பட்டு செல்ல முடிவு செய்த பொழுது அஸ்தினாபுரத்திலேயே இருக்கும்படி அவரை ஒருவராலும் தடுத்து நிறுத்த முடியவில்லை. ஆனால் இன்னும் சில தினங்களாவது பகவான் அஸ்தினாபுரத்தில் தங்கிச் செல்ல வேண்டும் என்ற யுதிஷ்டிர மகாராஜனின் எளிய வேண்டுகோள் உடனடியாக நற்பயனை அளித்தது. யுதிஷ்டிர மகாராஜனின் சக்திக்கு அவரது அன்புதான் காரணம் என்பதையே இது குறிக்கிறது. இந்த அன்பை பகவானால் மறுக்க இயலவில்லை. இவ்வாறாக சர்வ சக்தி படைத்த பகவானை அன்பு தொண்டினால் மட்டுமே வெற்றி கொள்ள இயலும், வேறெதனாலும் அல்ல. அவரது எல்லா விவகாரங்களிலும் அவர் முழு சுதந்திரம் பெற்றவர் ஆவார். ஆனால் அவரது தூய பக்தர்கள் அன்பான பாசத்தினால் தன்னிச்சையாகவே அவர்களுக்கு கட்டுப்பட இசைகிறார். ஹரே கிருஷ்ணா. ஓகே, ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா யுதிஷ்டிர மகாராஜா வந்து பகவானை இன்னும் சில காலம் வந்து இங்கேயே தங்கும்படி கேட்டுக்கொள்ளக்கூடிய அந்த இதுதான் பிரார்த்தனை வரும். இங்க பிரார்த்தனை என்று சொல்வதை விட அதற்கான காரணங்களோடு அன்போடு சொல்லக்கூடியதுதான் நம்ம இங்க பார்க்க போகிறோம். ஸோ தாம் பாடம் ஹிரி உபாமந்திரிய பிரவிஷ்ய கஜஹாஸ்வயம் ஸ்திரியஸ்யஷா வ சவ்யபுரம் யாஷ்யன் பிரேமனா ராஜனா நிவாரிதக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறு ஸ்ரீமதி குந்தி தேவியின் பிரார்த்தனைகளை ஏற்ற பகவான் அதை பின்தொடர்ந்து அஸ்தினாபுர அரண்மனைக்குள் பிரவேசிப்பதின் வாயிலாக மற்ற பெண்களுக்கும் தான் புறப்பட போவதை பற்றி அறிவித்தார். ஆனால் புறப்பட தயாராகும் வேளையில் அவர் யுதிஷ்டிர மகாராஜனால் அன்புடன் தடுத்து நிறுத்தப்பட்டார். ஸோ இங்க வந்து பகவான் யுதிஷ்டர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவான் ஒரே ஒரு இதுக்கு மட்டும்தான் கட்டுப்படுவார், அதாவது அன்பு. அது ஒண்ணுத்துக்கு தான். அன்பான அந்த பக்தி இருந்தாலே பகவான் நமக்கு வந்து கண்டிப்பாக இசைகிறார். ஸோ அந்த ஒண்ணுத்திலே பாத்தீங்கன்னாக்கா இங்க யுதிஷ்டன் வந்து தன்னுடைய இதை வந்து வெளிப்படுத்துகிறார். யுதிஷ்ட மகாராஜனின் சக்திக்கு பாத்தீங்கன்னாக்கா அவரது அன்புதான் காரணம் என்பதை இது குறிக்கிறது.
அந்த அன்பை பகவானால் மறுக்க இயலவில்லை. இவ்வாறாக சர்வ சக்தி படைத்த பகவானை அன்பு தொண்டினால் மட்டுமே நாம வெற்றி கொள்ள முடியும். ஸோ வேற எந்த இதுலையுமே பாத்தீங்கன்னா பகவான் நமக்கு கருணை என்பது கருணையும் சரி, நமக்கு நம்ம அந்த ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்தி கொள்ளணும்னாலே வெறுமனே அன்பு பிரேம பக்தி ஒண்ணுதான் நம்ம அவர் இடத்துல நம்மளால அவரை வெற்றி கொள்ள முடியும் என்பதை இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக நாம தெரிந்து கொள்கின்றோம். 46th ஸ்லோகம். ஸோ மல்லிகா மாதாஜி நீங்க வாசிங்க. வியாஷாத்யர் ஈஸ்வரே ஹாக்ஞைஹி கிருஷ்ணேனாத்புதः கர்மணா பிரபோதிதோ அபிவீத் ஹாசயர் நாபுத்யத்ய சுசாபிர்பிதः சுசார்பிதः. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வியாசாத்யை ஈஸ்வரோக்ஞை கிருஷ்ணே தாத்புத கர்மணா பிரபோதிதா பிஹாசை வியாசரை தலைமையமாக கொண்ட பெரும் முனிவர்களால் ஈஸ்வர சர்வ வல்லமை உடைய பகவான் ஈஹா விருப்பத்தினால் கற்றறிந்தவர்களால் கிருஷ்ணராலேயே அற்புத கற்பனா எல்லா அமானுஷ்யமான செயல்களையும் செய்யும் ஒருவரால் பிரபோதிதக ஆறுதல் கூறப்பட்ட அபி போதிலும் இதிகாசை சரித்திர ஆதாரங்களினால் இல்லை அபுத்தியத திருப்தி அடைந்தார் சுசார்பித துக்கத்தில் இருந்த மொழிபெயர்ப்பு. எல்லா சரித்திர ஆதாரங்களும் இருந்த போதிலும் வியாசரை தலைமையாக கொண்ட பெரும் முனிவர்களின் உபதேசங்களினாலோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசங்களினாலோ கூட பெருந்துயரில் ஆழ்ந்துவிட்ட யுதிஷ்டிர மகாராஜனை வாதித்து வழிபடுத்த இயலவில்லை. பொருளுரை. முக்கியமாக தன் பொருட்டு குருஷேத்திர போரில் எண்ணற்ற மனிதர்கள் படுகொலை செய்யப்பட்டதை எண்ணி புனிதரான யுதிஷ்டிர மகாராஜன் துயரத்தில் ஆழ்ந்தார். சிங்காசனத்தில் துரியோதனன் அமர்ந்திருந்தான். அவனது அரசாட்சி நன்றாகத்தான் இருந்தது. ஒரு விதத்தில் போர் தேவையாக இருக்கவில்லை. ஆனால் நீதியின் கொள்கைப்படி அவனுக்கு பதிலாக யுதிஷ்டிரர் ஆட்சியில் அமர்வதாக இருந்தது. முழு அரசியல் விவகாரங்களும் இக்கருத்தையே மையமாக கொண்டிருந்தன. மேலும் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா அரசர்களும் பிரஜைகளும் போட்டியிடும் சகோதரர்களுக்கு இடையிலான இச்சண்டையில் உட்படுத்தப்பட்டனர். 18 நாட்கள் நிகழ்ந்த குருட்சேத்திர போர்க்களத்தில் 64 கோடி பேர் கொல்லப்பட்டனர் என்றும் ஆயிரக்கணக்கான பேர் காணாமற் போயினர் என்றும் கூறப்படுகிறது. 5000 ஆண்டுகளுக்கு உட்பட்ட உலக சரித்திரத்தில் இதுவே மிகப்பெரிய யுத்தமாகும். யுதிஷ்டிர மகாராஜனை அரியாசனத்தில் அமர்த்துவதற்காக நிகழ்ந்த மிகவும் அதிகமான இக்கொலை பெருந்துயரத்தில் ஆழ்த்துவதாகும். எனவே வியாசரை போன்ற பெரும் முனிவர்களும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் போர் நியாயமானதென்றும் அதற்கான காரணமும் நியாயமானதே என்றும் சரித்திர ஆதாரங்களுடன் அவரை நம்பச் செய்ய முயன்றனர். ஆனால் மகா புருஷர்களால் அறிவுறுத்தப்பட்ட போதிலும் யுதிஷ்டிர மகாராஜன் அதில் திருப்தி அடையவில்லை. கிருஷ்ணர் இங்கு அமானுஷ்யமான செயல்களை செய்பவர் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் இக்குறிப்பிட்ட உதாரணத்தில் கிருஷ்ணராலோ அல்லது வியாசராலோ யுதிஷ்டிர மகாராஜனை வாதித்து வழிபடுத்த இயலவில்லை. பகவான் அமானுஷ்யமான நிலையிலிருந்து தவறிவிட்டதை இது குறிக்குமோ? இல்லை, நிச்சயமாக இல்லை. இதன் உட்கருத்து என்னவென்றால் பகவான் ஈஸ்வரராக அல்லது யுதிஷ்டிர மகாராஜன் மற்றும் வியாசர் ஆகிய இருவரின் இதயங்களிலும் உள்ள பரமாத்மாவாக செயல்பட்டு தமது விருப்பப்படியே அதைவிட அதிக அமானுஷ்யமான செயலை புரிந்தார். யுதிஷ்டிர மகாராஜனின் இதயத்தில் பரமாத்மாவாக இருந்த பகவான் தமது வார்த்தைகளாலோ வியாசரின் வார்த்தைகளாலோ அல்லது மற்றவர்களின் வார்த்தைகளாலோ மன்னர் சமாதானம் அடைவதை அனுமதிக்கவில்லை. ஏனெனில் மரணப்படுக்கையில் இருக்கும் பகவானின் மற்றொரு தூய பக்தரான பீஷ்ம தேவரிடமிருந்து மன்னர் உபதேசங்களை பெற வேண்டும் என்று பகவான் விரும்பினார். மகாவீரரான பீஷ்மதேவர் அவரது பௌதிக வாழ்வின் இறுதி கட்டத்தில் பகவானை நேருக்கு நேராக காண வேண்டும் என்றும் இப்பொழுது அரியாசனத்தில் அமர்ந்துள்ள யுதிஷ்டிர மகாராஜன் முதலான அவரது அன்பிற்குரிய பேரன்களையும் நேரடியாக கண்டு நிம்மதியாக உயிரை விட வேண்டும் என்றும் பகவான் விரும்பினார். பீஷ்மதேவர் தந்தையை இழந்தவர்களும்
தமது அன்பிற்குரிய பேரன்களும் ஆகிய பாண்டவர்களுக்கு எதிராக போரிடுவதில் சிறிதும் திருப்தி அடையவில்லை. ஆனால் சத்திரியர்கள் மிகவும் கண்டிப்பானவர்களாவர். ஆகவே அவர் துரியோதனின் செலவில் வாழ்ந்தவர் என்பதால் அவனுக்காக யுத்தம் செய்ய கடமைப்பட்டிருந்தார். மேலும் யுதிஷ்டிர மகாராஜன் பீஷ்மதேவரின் வார்த்தைகளால் சமாதானம் அடைய வேண்டும் என்றும், இதனால் பீஷ்மதேவர் பகவான் உட்பட அனைவரையும் அறிவில் மிஞ்சிவிட்டவர் என்பதை உலகம் காண வேண்டும் என்றும் பகவான் விரும்பினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இந்த ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து இவ்வளோ பெரிய போர் நடந்ததுக்கான இவ்வளோ பெரிய அழிவை வந்து பார்த்ததுனால பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்கள் இந்த அழிவை வந்து அவர்கள் வந்து வேணும்னு நினைக்கவே இல்லை. ஆனா வேறு வழி இல்லாமல் தான் அவர்கள் யுத்தம் செய்ய வேண்டியதாகிவிட்டது. அழிவை அவர்கள் விரும்பவில்லை. முதல் காரணம் அர்ஜுனன் போர் புரியாததற்கு காரணமும் கூட அதுதான். அவனுக்கு இரக்க குணம் உண்டு. எந்த ஒரு உத்தமமான பக்தருக்கும் பாத்தீங்கன்னாக்கா இரக்கம், அன்பு வந்து பாத்தீங்கன்னா தட் இஸ் த ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அவங்கக்கிட்ட இருக்கிறது. அந்த இதனாலே அவன் வந்து நான் போர் புரிய மாட்டேன் அப்படிங்கிற அந்த இதுக்கு வந்தான், அந்த நிலைக்கு வந்தான். ஸோ அதனால யுதிஷ்ட மகாராஜனுக்கும் பாத்தீங்கன்னாக்கா சமாதானம் ஆகவில்லை. ஏன்னா இவ்வளவு பெரிய நாசத்தை வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா மனசுல வந்து ஏற்றுக்கொள்வது என்பது அவரை சமாதானப்படுத்த வேண்டியது பாத்தீங்கன்னாக்கா அது ரொம்ப முக்கியமான. ஏன்னா நாட்டையே ஆளப்போகிறார் அவர் இனிமே. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல அவர் வந்து நல்லபடியாக ஆட்சி நடத்தணும்னா அவருடைய மனசும் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமாதானம் அடைந்து அதுல வந்து இந்த ராஜ்யத்துல வந்து அவர் மனசை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நல்ல காரியங்கள் எல்லாமே செய்ய முடியும். அதை உணர்ந்த பகவான் தான் பாத்தீங்கன்னாக்கா அவரை வந்து சமாதானம், அவருடைய இது அன்பான இது அவரை போகக்கூடாதுன்னு தடுக்கக்கூடிய அந்த இது வந்தப்போ வந்து அதை மறுக்க இயலவில்லை அவரால, பகவானால. அதுதான் இங்க வந்து பார்க்கின்றோம். வியாசாத்யைர் ஈஸ்வரே ஹாக்னைகி கிருஷ்ணேனாத்புதக கர்மனா பிரபோதிதோ அபிஹாசைர் நாபுத்யதக சுஷாபீர் பிதக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எல்லா சரித்திர ஆதாரங்களும் இருந்த போதும் வியாசரை தலைமையிலாக கொண்ட அந்த பெரும் முனிவர்களின் உபதேசங்களினாலோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசங்களாலோ கூட பெருந்துயரில் ஆழ்ந்துவிட்ட யுதிஷ்டிர மகாராஜனை வாதித்து வழிபடுத்த இயலவில்லை. ஏனென்னா இவ்வளவு பெரிய அழிவு இல்லையா. ஸோ நமக்கு கூட பாத்தீங்கன்னாக்கா யாராவது ஒருத்தருக்கு நம்ம தெரியாம சிறிய ஒரு தொந்தரவு கொடுத்துட்டா கூட அதுக்கே நம்ம ஒரு 2 நாள் ஃபீல் பண்ணிட்டு இருப்போம் இல்லையா. ஐயோ நம்ம தெரியாம இப்படி பண்ணிட்டுமே, அவங்களுக்கு இவ்வளவு சங்கடமாச்சே அப்படின்னு ஒரு சின்ன இதுக்கே நம்ம அவ்வளவு ஃபீல் பண்ணுவோம். ஸோ அவ்வளவு தர்மத்தை உணர்ந்த அந்த மகாராஜனுக்கு இவ்வளவு 64 கோடி மக்கள் வந்து இந்த போர்க்களத்துல வந்து இறந்தார்கள், மடிந்தார்கள் என்றால் அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு அதை வந்து ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் வரவில்லை. ஸோ முக்கியமாக தன் பொருட்டு குருட்சேத்திர போரில் எண்ணற்ற மனிதர்கள் படுகொலை செய்யப்பட்டதை எண்ணி புனிதரான யுதிஷ்ட மகாராஜன் துயரத்தில் ஆழ்ந்தார். சிங்காசனத்தில் துரியோதனன் அமர்ந்திருந்தான். அவனது அரசாட்சி நன்றாகத்தான் இருந்தது. ஒரு விதத்தில் போர் தேவை இருக்கவில்லை. ஆனால் நீதியின் கொள்கைப்படி, அதாவது தர்மத்தின்படி அவனுக்கு பதிலாக யுதிஷ்டிரர் ஆட்சியில் அமர்வதாக இருந்தது. முழு அரசியல் விவகாரங்களும் இக்கருத்தையே மையமாக கொண்டிருந்தன. மேலும் உலகம் முழுவதுள்ள எல்லா அரசர்களும் பிரஜைகளும் போட்டியிடும் சகோதரர்களுக்கு இடையிலான சண்டையில் உட்படுத்தப்பட்டனர். உண்மையிலே எந்த ஒரு மகாராஜர்களுக்குமே பகைமை இருந்ததே கிடையாது. ஆனா இவர்கள் இரு தரப்புல பாத்தீங்கன்னா ஒரு குடும்பத்திலே அதாவது பாத்தீங்கன்னா இரு பிரிவுகளுக்கு அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா சப்போர்ட் செய்ய வேண்டிய அந்த சூழ்நிலைக்கு அவர்கள் தள்ளப்பட்டார்கள். ஸோ 18 நாட்கள் நிகழ்ந்த இந்த குருட்சேத்திர போர்ல பாத்தீங்கன்னாக்கா 64 கோடி பேர்கள் அதாவது கொல்லப்பட்டனர். நாம கூட இப்பெல்லாம் அங்க அப்பப்போ யுத்தம் நடக்கின்றது என்று சொல்கின்றோம். ஆனா இவ்வளவு ஜனத்தொகை அழிந்ததாக நாம் இது வரைக்கும் கேள்விப்பட்டதே கிடையாது இல்லையா. few thousands or lakhs அந்த மாதிரிதான் நம்மளுடைய ஒரு யுத்தத்தினுடைய இது இருக்கும். ஆனா 64 crores ஜனத்தொகை வந்து 18 நாட்கள்ல மடிந்தார்கள் என்றால் அப்ப பூமி பாரம் எவ்வளவு இருந்திருக்குன்றத நம்ம பார்க்கணும். பூமி தேவியாருடைய கருணை அவங்களுடைய பிரார்த்தனையினாலதான் பாத்தீங்கன்னாக்கா பகவானும் தன்னுடைய கருணை புரிந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து அவதரித்தார் என்பது நமக்கு தெரியும். ஸோ பூமி மாறம் எப்பொழுது தாங்க முடியலையோ அப்போ வந்து கண்டிப்பாக வந்து எல்லா அழிவுகளும் ஏற்படும் என்பது இதன் மூலியமா நம்ம தெரிந்து கொள்ளணும். ஆயிரக்கணக்கான பேர் காணாமற் போயினர் என்றும் கூறப்படுகின்றது. இது 5000 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒன்று.
ஸோ ஹரியாசனத்தில் நிகழ்ந்த மிகவும் அதிகமான இக்கொலை பெரும் துயரத்தில் ஆழ்த்துவதாகும். எனவே வியாசரை போன்ற பெரும் முனிவர்களும் பகவான் கிருஷ்ணரும் போர் நியாயமானது என்றும் அதற்கான காரணமும் நியாயமானது என்று சரித்திர ஆதாரங்களும் அவரை நம்ப செய்ய முயன்கின்றனர். அதெல்லாம் எக்ஸாம்பிள் கொடுத்து, இங்கே தர்மத்தை தான் நீ ரட்சிக்க வேண்டும், அதற்காக தான் நீ போர் புரிந்தாய், இது எல்லா விளக்கங்களுமே பாத்தீங்கன்னாக்கா கொடுத்தாலும் யுதிஷ்ட மகாராஜன் அதில் திருப்தி அடையவில்லை. கிருஷ்ணர் இங்கு அமானுஷ்யமான செயல்களை செய்பவர் என்று அழைக்கப்படுகிறார். ஏன்னா அவர்தான் பரபிரம்மம் என்ற அந்த ஞானம் எல்லாருக்குமே தெரியாது. அதற்கான அதாவது அவருடைய அந்த இது எல்லாருக்குமே அந்த தரிசனம் கிடைக்கவில்லை. ஒரு சிலருக்கே இந்த தரிசனம் கிடைத்தது. எப்படி அர்ஜுனனுக்கு கிடைத்தது, ஆனா யுதிஷ்டனுக்கு கிடைக்கவில்லை அது. ஸோ ஆனால் அவர் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சக்தி படைத்தவர், சல்வ வல்லமை உடையவர் என்று மட்டும் அவருக்கு தெரியும். ஆனா அமானுஷ்யமான செயல்களை செய்பவர் என்று அழைக்கப்படுகிறார். ஆனால் இக்குறிப்பிட்ட உதாரணத்தில் கிருஷ்ணராலோ அல்லது வியாசராலோ யுதிஷ்ட மகாராணை வாதித்து வழிபடுத்த இயலவில்லை. ஸோ எவ்வளவு சொன்னாலுமே அவர் சமாதானம் ஆகவில்லை. அதனாலதான் மரண படுக்கையில் இருக்கக்கூடிய இவர் பீஷ்ம தேவரை தான் அவரால் மட்டும்தான், ஏன்னா அரசியல் நுணுக்கங்களை தெரிந்து கொண்டவர். போரினுடைய அதாவது தாத்பரியம் என்ன, போர் எதற்காக வருகின்றது, போருடைய விளைவுகளை நாம சகித்து கொள்ள வேண்டும் என்ற அதை எல்லாவற்றையுமே பாத்தீங்கன்னாக்கா நெக்ஸ்ட் சாப்டர் முழுவதுமே பீஷ்ம தேவரை பற்றி தான் இருக்கும். அவருடைய இறுதி யாத்திரை, பகவானுடைய தரிசனம், அவருடைய அரசியல், இதெல்லாமே அது எல்லாவற்றையுமே பார்க்க போகின்றோம். ஆனால் சத்திரியர்கள் மிகவும் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பானவர்கள். ஆகவே அவர் துரியோதனின் செலவில் வாழ்ந்தவர் என்பதால் அவனுக்காக யுத்தம் செய்ய கடமைப்பட்டிருந்தார். அதாவது துரியோதனன் தரப்பில் இருப்பது அவர் முன்னவே செய்த பிரதிஜை, அஸ்தினாபுரம் யார் ஆட்சி பிடிக்கிறார்களோ அவர்களுக்கு அவர் கண்டிப்பாக தொண்டு செய்வது என்பது அவருடைய தீர்மானம். சோ அதனால அந்த தரப்பில் இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் பாத்தீங்கன்னாக்கா யுத்தத்தை செய்ய வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டார் பீஷ்மதேவர். சோ மேலும் யுதிஷ்ட மகாராஜன் பீஷ்மதேவரின் வார்த்தைகளால் சமாதானம் அடைய வேண்டும் என்றும், ஏனென்றால் எல்லா ஞானத்தை பெற்றவர் தான் பீஷ்மதேவர். அவருக்கு மரணம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அவரே உவந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய தருணம் தான் மரணம் அவரை நெருங்கும். அவருடைய பர்மிஷன் கேட்டுதான் மரணமே நெருங்கும் என்ற வரத்தை பெற்றவர் அவர். சோ அப்படிப்பட்டவர் பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தாலும் எல்லா நல்ல தெய்வீகமான குணங்களாலும் பாத்தீங்கன்னாக்கா அவர் மேன்மையுற்றவர். அரசியலை பற்றி அவருக்கு நன்னா தெரியும். இதனால பீஷ்ம தேவர் பகவான் உட்பட அனைவரும் அறிவில் மிஞ்சிவிட்டவர் என்பதை உலகம் காண வேண்டும் என்று பகவான் விரும்பினார். அவர் கங்கை தாயனுடைய புதல்வனும் கூட. கங்கையும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சுரூபம். சோ எப்படி போனாலுமே அங்கே பகவானுடைய இன்னொரு ரூபத்தை தான், அந்த இன்னொரு வடிவம், அந்த ரூபத்தை தான் நாம இங்கு காணப்போகின்றோம் பீஷ்மரின் வடிவில, அவருடைய உபதேசங்கள் பிரகாரம். ஆக்சுவலி எஸ், பிரியா பாலாஜி மாதாஜி நீங்க வாசிங்க. ஆஹ ராஜ தர்ம சூதஸ் சிந்தையன் உஹுருதாம் வதம் பிராக்ருதே நாத்மனஹ விப்ரஹ ஸ்நேக மோக வசம் கதஹ. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆஹ ராஜா தர்ம சூத சிந்தையன் சுஹ்ருதாம் வதம் பிராக்ருதேனாம் விப்ராஹ ஸ்நேக மோக வசம் கதஹ. ஆக கூறினார் ராஜா யுதிஷ்ட மகாராஜன், தர்மசூத தருமரின் யமராஜனின் மகன், சிந்தையன் சிந்தித்து, சுஹ்ருதாம் நண்பர்களின் வதம் கொலை, பிராக்ருதேன பௌதீக எண்ணத்தினால் மட்டுமே, ஆத்மனா ஆத்மாவினால், விப்ரா பிராமணரே, ஸ்நேக பாசம், மோக மாயை, வசம் உணர்ச்சி வசப்பட்டு, கதக சென்று விட்டதால். மொழிபெயர்ப்பு: தருமரின் யமராஜனின் மகனான யுதிஷ்ட மகாராஜன் அவரது நண்பர்களின் மரணத்தினால் அதிர்ச்சி அடைந்து ஒரு சாதாரண பௌதீகவாதியை போலவே பாதிப்படைந்தார். முனிவர்களே, இவ்வாறாக பாசத்தினால் உணர்ச்சி வசப்பட்ட அவர் பேசத் துவங்கினார். பொருளுரை: யுதிஷ்ட மகாராஜன் ஒரு சாதாரண மனிதரை போல் பாதிப்படையவார் என்று எதிர்பார்க்கப்படவில்லை என்ற போதிலும், பகவானின் விருப்பத்தினால் அர்ஜுனன் உணர்ச்சி வசப்பட்டதை போல் உலகாயதமான பாசத்தினால் அவர் உணர்ச்சி வசப்பட்டார். ஜீவராசி உடலோ அல்லது மனமோ அல்ல, ஆனால் பௌதீக வாழ்விற்கு அப்பாற்பட்டவன் என்பதை
கருத்தூன்றி பார்ப்பவன் நன்கு அறிகிறான். சாதாரண மனிதன் உடலை மையமாக கொண்டே இம்சை மற்றும் அஹிம்சையை பற்றி எண்ணுகிறான். அது ஒரு வகையான மாயையாகும். ஒவ்வொருவரும் அவரவர் உத்தியோக கடமைகளை நிறைவேற்றுவதற்கு கடமைப்பட்டவர்களாவர். எதிரி யாராக இருந்தாலும் சத்திரியரொருவர் சரியான காரணத்திற்காக போரிட கடமைப்பட்டவராவார். அத்தகைய கடமையை நிறைவேற்றும் பொழுது ஆத்மாவின் புற உடையாக மட்டுமே உள்ள பௌதீக உடல் அழிவதை கண்டு ஒருவர் பாதிப்படையக்கூடாது. இவை அனைத்தும் யுதிஷ்ட மகாராஜனுக்கு நன்றாக தெரிந்திருந்தன. ஆனால் பகவானின் விருப்பத்தினால் அவர் ஒரு சாதாரண மனிதனைப் போல் ஆனார். ஏனெனில் இந்த ஏமாற்றத்திற்கு பின்னால் மற்றொரு உயர்ந்த நோக்கம் இருந்தது. அர்ஜுனனுக்கு பகவானாலேயே உபதேசிக்கப்பட்டதை போலவே யுதிஷ்டருக்கு பீஷ்மரால் உபதேசிக்கப்பட இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், உபதேசம் பெறுவதற்கு இப்போ நம்ம யுதிஷ்ட மகாராஜாவும் தயாராக வேண்டும். சோ இந்த தர்மம், யுத்த தர்மத்துல எல்லாம் அழியும். அவருக்கு இந்த ஆத்ம ஞானம் எல்லாம் தெரிந்திருந்தது. ஆனா பகவான் உள்ளே பரமாத்மா ஸ்வரூபத்துல இருந்துட்டு இப்போ அந்த லெமெண்டேஷன், அதாவது பாத்தீங்கன்னா கிரீஃப், எப்படி அர்ஜுனனும் பாத்தீங்கன்னாக்கா மனதால வருத்தப்பட்டு அந்த நிலைக்கு தள்ளப்பட்டானோ, இந்த ஞானத்தை பெற்றானோ, அதே மாதிரி ஞானத்தை பெறுவதற்கு பாத்தீங்கன்னாக்கா இப்ப யுதிஷ்டன் தயாராக வேண்டும். ஏனென்றால் அவன் அரசியல் பாத்தீங்கன்னாக்கா வழி நடத்தி செல்ல வேண்டிய அந்த கட்டாயத்தில் இருந்தார். சோ அரசாட்சியை நடத்தி சென்ற பீஷ்மரிடம் இருந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஞானத்தை பெற இப்ப யுதிஷ்டன் தயாராக வேண்டும். அதற்கான மனப்பக்குவத்தை எப்பவுமே பாத்தீங்கன்னா என்ன ஓட்டங்களோட தான் பகவான் நம்மள எடுத்துட்டு போறார் இல்லையா? நாமளும் சில காலம் அலைக்கழிக்கப்படுகின்றோம், வருத்தப்படுகின்றோம், கன்ஃபியூஷன் எல்லாம் வர்றது. இதெல்லாம் முடிஞ்சு இறுதியில ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு நம்மள நாம தயார்படுத்தி கொள்கின்றோம் என்றால் அது பகவானுடைய கருணை. உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு மனசை எப்படி ரதத்தை ஓட்டுற மாதிரிதான் நம்மள எல்லாருமே வழி நடத்தி சென்று கொண்டிருக்கின்றார் பகவான். சோ அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், நாம செய்யறது எல்லா செயல்களுமே உள்ளுக்குள்ள இருந்து பகவான் நம்மள வழி நடத்தி செல்கின்றார் அப்படிங்கறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஆக ராஜ தர்ம சூத சிந்தையன் சுஹ்ருதாம் வதம் பிராகிருதே தேனாத்மனா விப்ராக ஸ்நேக மோக வசம் கதக. இந்த ஸ்நேகம், மோகம், இந்த வசம் அதன் மீது வசியப்பட்டிருக்கின்றான் யாரு? இப்ப யுதிஷ்ட மகாராஜன். சோ யுதிஷ்ட மகாராஜன் பாத்தீங்கன்னாக்கா அவரது நண்பர்களின் மரணத்தால் அதிர்ச்சி அடைந்து ஒரு சாதாரண பௌதீகவாதியை போலவே பாதிப்படைந்தார். அந்த நிலையை கொண்டு வந்ததும் பகவான் தான். ஏன்னா he has to receive the knowledge. அதாவது ஒரு இழப்பினுடைய அந்த ஒரு பாதிப்பு ஏற்படும் பொழுது அப்பொழுது ஞானத்தையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவ நிலைக்கு நாம செல்கின்றோம். எப்போ நமக்கு கஷ்டமான சூழ்நிலை வருகின்றதோ அப்ப உறுதியோடு நாம செயல்படும் பொழுது அதுல இருந்து நம்ம மீள்வதற்கான மார்க்கத்தை நாம தேடுகின்றோம் இல்லையா? ஒரு சாதாரண மனிதனாகிய நாம இவ்வளவு ஞானத்தை நாம உபயோகப்படுத்துகின்றோம். சோ இந்த நாட்டையே ஆள வேண்டிய அந்த மகாராஜனுக்கு இன்னும் ஸ்ட்ராங்கான அந்த மன உறுதி தேவை. அதோட பாத்தீங்கன்னாக்கா ஞானமும் தேவை. ஞானம் இல்லாமல் அவர் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நல்முறையில் இயங்க முடியாது. அதற்கு அவரை தயார்படுத்துகிறார் பகவான் இங்கே. சோ முனிவர்களை இவ்வாறு பாசத்தினால் உணர்ச்சி வசப்பட்ட அவர் பேச துவங்கினார். சோ யுதிஷ்ட மகாராஜன் ஒரு சாதாரண மனிதரை போல பாதிப்படைவார் என்று எதிர்பார்க்கப்படவில்லை என்ற போதிலும் கண்டிப்பாக அவர் அத்தகைய செயல் புரிபவர் இல்லை இல்லையா? பகவானின் விருப்பத்தினால் எப்படி அர்ஜுனன் உணர்ச்சி வசப்பட்டானோ அதே போலதான் அந்த நிலையை இப்பொழுது அந்த சூழ்நிலையை பகவான் உருவாக்கி இருக்கிறார். சோ ஏனென்றால் அவருக்கு ஞானம் என்பது வேண்டும் இல்லையா? he has to receive the knowledge. ஆனால் பௌதிக வாழ்விற்கு அப்பாற்பட்டவன் என்பதை கருத்தூன்றி பார்ப்பவன் நன்கு அறிகின்றான். சாதாரண மனிதன் உடலை மையமாக கொண்டே அதாவது சுக துக்கங்களை அறிகின்றான். அது ஒரு வகையான மாயை தான் அது ஆக்சுவலி. சோ இங்க நடக்கக்கூடிய சுகமும் சரி துக்கமும் சரி எல்லாம் ஒரு மாயை தான். ஒவ்வொருவரும் அவரவர் உத்தியோக கடமைகளை நிறைவேற்றுவதற்காக கடமைப்பட்டுள்ளனர். நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை செய்வது நம்மளுடைய அதாவது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்ல அது உண்டு. எதிரி யாராக இருந்தாலுமே சத்திரியனாக ஆனப்பட்டவன் போர்ல அவன் வதைக்க வேண்டியது அவனுடைய கடமையாகி இருக்கிறது. ஆத்மாவின் புற உடைதான் இந்த உடல்.
அதாவது பாத்தீங்கன்னாக்கா அது அவுட்டர் பாடி வந்து அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மாவுடைய அதாவது வெளியா இருக்கக்கூடிய இந்த உடல் தான் பாத்தீங்கன்னாக்கா உடை. சோ இந்த உடலை வந்து அழிப்பதனால் பாத்தீங்கன்னாக்கா ஒருவர் பாதிப்படையக்கூடாது. இவை அனைத்தும் யுதிஷ்ட மகாராஜனுக்கு நன்றாகவே தெரியும். ஆனால் பகவானின் விருப்பத்தினால் அவர் ஒரு சாதாரண மனிதரை போல ஆனார். ஏனெனில் இந்த ஏமாற்றத்திற்கு பின்னால் மற்றொரு உயர்ந்த நோக்கமும் இருந்தது. ஏனென்றால் அவனுக்கு ஞானத்தை பெற வேண்டும் என்பதற்காகத்தான். அர்ஜுனனுக்கு பகவானாலே உபதேசிக்கப்பட்டதை போல யுதிஷ்டரனுக்கு பீஷ்மரால் உபதேசிக்கப்பட இருந்தது. எஸ், லலிதா கண்ணன் மாதாஜி நீங்க வாசிங்க ஒரு நிமிஷம். ஆஹோ மே பஷ்யதா ஞானம் ஹ்ருதிப்ரூடம் துராத்மனஹ பார்கஷ்யைவ தேஹஸ்ய பாஹ்யோ மே ஆவஷ்ய ஹினிரீர்ஹதா. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அஹோ மே பஷ்யதா ஞானம் ஹ்ருதி ரூடம் துராத்மனஹ பாரக்யசைவ தேஹஸ்ய பாஹ்வயோ மோக்ஷௌஹி நீர்ஹதாஹ. அஹோ ஓ, மே எனது, பஷ்யத சற்றே, கவனியுங்கள், அக்ஞானம் அறியாமை, ஹ்ருதி இதயத்தில், ரூடம் அமைந்துள்ள, துராத்மன பாவியின், பாரக்யஸ்ய பிறருக்கென உள்ள, ஏவ நிச்சயமாக, தேகஸ்ய உடலின், பிரவ்ய பற்பல, மே என்னால், அஷௌனி படைகளின் வியூக அமைப்பு, ஹதாஹா கொன்றுவிட்டேன். மொழிபெயர்ப்பு. யுதிஷ்டிர மகாராஜன் கூறினார், என் விதியே, நான் மிகப்பெரிய பாவியாவேன். அறியாமை நிரம்பியுள்ள என் இதயத்தை பார். முடிவாக பிறருக்காகவே இருக்க வேண்டிய இவ்வுடல் பற்பல படைப்பிரிவுகளை கொண்ட வீரர்களை கொன்று குவித்துள்ளது. பொருளுரை. 21,870 இரதங்களும் 21,870 யானைகளும் 1,09,650 காலாட்படைகளும் மற்றும் 65,600 குதிரைப்படைகளும் சேர்ந்தது ஒரு அச்சௌனியாகும். குருட்சேத்திர போர்க்களத்தில் பல அச்சௌனிகளை கொண்ட வீரர்கள் கொல்லப்பட்டனர். யுதிஷ்டிர மகாராஜன் உலகிலேயே மிகச்சிறந்த அரசராக இருந்ததால் மிக பெரிய எண்ணிக்கையை கொண்ட வீரர்கள் கொல்லப்பட்டதற்கு தானே பெறுபெற்றார். ஏனெனில் அவரை அரியாசனத்தில் அமர்த்துவதற்காகவே யுத்தம் ஏற்பட்டது. எப்படி பார்த்தாலும் இவ்வுடல் பிறருக்கென உள்ளதாகும். உடலில் உயிர் உள்ளவரை அது மற்றவர்களின் சேவைக்கு உரியதாகும். அது இறந்ததும் நாய்களுக்கும் நரிகளுக்கும் புழுக்களுக்கும் உணவாக இருக்க வேண்டும். இத்தகைய நிலையற்றதொரு உடலுக்காக இவ்வளவு பெரிய படுகொலை செய்யப்பட்டதே என்று அவர் வருந்தினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆஹோ மே பஷ்யதாஞானம் ஹ்ருதி ரூடாம் துராத்மனஹ பார்கஷ்யைவ தேஹஸ்ய பஹவயோ மே மோக்ஷைவ த்ரிநீர்வஹதாக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா யுதிஷ்டிர மகாராஜன் கூறினார், என் விதியே, நான் மிகப்பெரிய பாவியாவேன். அறியாமை நிரம்பியுள்ள என் இதயத்தை பார். முடிவாக பிறருக்காக இருக்க வேண்டிய இந்த உடல் பற்பல படை பிரிவுகளை கொண்ட வீரர்களை கொன்று குவித்துள்ளது. ஏன்னா யுதிஷ்டிரனை தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து அரசனாக்க வேண்டும் என்பது பாத்தீங்கன்னாக்கா அது அந்த இதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னாக்கா இவ்வளவு பெரிய போர் நடந்தது என்று, தனக்காக இவ்வளவு பெரிய யுத்தம் நடந்து இவ்வளவு பெரிய இழப்பை நாம சந்தித்தோமே அப்படிங்கிற அந்த வருத்தம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு இருக்கின்றது. சோ ஒரு அட்சௌனி என்றால் 21,870 ரதங்களும் சரி, அதே மாதிரி யானைகளும் 1,09,650 காலாட்படைகளும் 65,600 குதிரைப்படைகளும் கொண்டதாகும். அது மாதிரி பற்பல அட்சௌனிகள் பார்த்தீங்கன்னாக்க கொண்ட வீரர்கள் வந்து கொல்லப்பட்டனர். அப்படின்னா இந்த கணக்கே நிறைய இருக்கு இல்லையா? சோ இந்த இதுல எடுக்கும் பொழுதே நமக்கு நிறைய வர்றது. அப்படி இருக்கும் பட்சத்துல வந்து எத்தனையோ அட்சௌனிகள் கொண்ட வீரர்கள் கொல்லப்பட்டனர். சோ யுதிஷ்டிர மகாராஜனால் உலகிலே மிகச்சிறந்த அரசராக இருந்ததால் மிகப்பெரிய எண்ணிக்கை கொண்ட வீரர்கள் கொல்லப்பட்டதற்கு தானே பொறுப்பேற்றார். சோ ஏனெனில் அவர் அரியாசத்தில் அமர்ந்துவதற்காகவே யுத்தம் ஏற்பட்டது. எப்படி பார்த்தாலும் இவ்வுடல் பிறருக்கென
உள்ளதாகும். இல்லையா? அடுத்தவர்களுக்கு சேவை புரிவதென்றே இந்த உடல் இருப்பது. உடலில் உயிர் உள்ளவரை அது மற்றவர்களுக்கு சேவை செய்கின்றது. இறந்த பிறகு புழு பூச்சிகள் வந்து பாத்தீங்கன்னா மண்ணில் புதைத்த பிறகு அதற்கு உணவாக மாறிவிடுகின்றது. இத்தகைய ஒரு நிலையற்ற உடலுக்காக தன்னுடைய உடலையே கூட பாத்தீங்கன்னா யுதிஷ்டருடைய உடலும் அதே மாதிரிதானே, அந்த உடலும் பாத்தீங்கன்னா நிலையற்றது. அந்த உடலுக்காக இவ்வளவு பெரிய படுகொலையை செய்யப்பட்டதே என்று அவர் வந்து வருத்தப்பட்டார். எஸ், மணிமேகலை மாதாஜி இன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் ஜாஸ்தி எடுக்கலாம் இல்லைங்களா? நோ இஷ்யூஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னும் எவ்வளவு இருக்கு? எடுக்கலாம் மாதாஜி. இந்த சாப்டரை முடிச்சிடலாமா? முடிச்சிடலாம். ஓகே. ஸோ 49 பாலத்விஜ ருஹான் மித்ர பித்ரு பிராத்ரு குரு கிருதஹ நமேஷ்யான் நிரயன் மோக்ஷோ ஹி ஹபி வர்ஷ்யாயுதாயுதஹ. எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாலத்வஜ ஸ்ருன் மித்ரு பித்ரோ பிராத்ரு குரு திருஹ நமேஷ்யான் நிரயான் மோக்ஷோ ஹி அபி வர்ஷாயுதாயுதைஹ. ஆல சிறுவர்கள், த்விஜ இருபிறப்பு எய்தியவர்கள், சுக்ருத் பிறர் நலம் விரும்புவர்கள், மித்ர நண்பர்கள், பித்ரு பெற்றோர்கள், பிராத்ரு சகோதரர்கள், குரு ஆசான்கள், திருக கொன்றவன், ந ஒருபோதும், மே எனது, சியாத் விளையும், நிறையாத் நரகத்திலிருந்து, மோக்ஷக மோட்சம், ஹி நிச்சயமாக, அபி என்ற போதிலும், வர்ஷ வருஷங்கள், ஆயுத லட்சக்கணக்கான, ஆயுதை கூட்டப்பட்டு. மொழிபெயர்ப்பு. பல சிறுவர்கள், பிராமணர்கள், பிறர் நலம் விரும்புவோர், நண்பர்கள், பெற்றோர்கள், ஆசான்கள் மற்றும் சகோதரர்கள் ஆகியோரை நான் கொன்றேன். என்னுடைய பாவங்களுக்கெல்லாம் எனக்காக காத்திருக்கும் நரகத்தில் லட்சக்கணக்கான ஆண்டுகள் நான் வாழ்ந்தாலும் அதிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காது. பொருளுரை. போர் மூடும் போதெல்லாம் சிறுவர்கள், பிராமணர்கள் மற்றும் பெண்களை போன்ற பல குற்றமற்ற ஜீவராசிகள் படுகொலைக்கு உட்படுவது நிச்சயம். இவர்களை கொல்வது மிகப்பெரிய பாவமாக கருதப்படுகிறது. அவர்கள் அனைவரும் குற்றமற்றவர்கள் என்பதால் எச்சூழ்நிலையிலும் அவர்களை கொல்வதற்கு சாஸ்திரங்களில் தடை விதிக்கப்பட்டு உள்ளது. எண்ணற்ற இக்கொலைகளை பற்றி யுதிஷ்டிர மகாராஜன் அறிந்திருந்தார். அதே போலவே இரு படை பிரிவுகளிலும் நண்பர்களும் பெற்றோர்களும் ஆசான்களும் கூட இருந்தனர். அவர்கள் அனைவருமே கொல்லப்பட்டனர். அத்தகைய கொலையை பற்றி நினைத்து பார்க்கவும் அவருக்கு திகிலூட்டுவதாக இருந்தது. எனவேதான் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வருஷங்களுக்கு தான் நரகத்தில் வாழ வேண்டி இருக்கும் என்று அவர் எண்ணினார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இன்னொன்னு கூட நெக்ஸ்ட் கூட நீங்களே வாசிச்சிருங்க மாதாஜி. அப்புறம் விஜயராணி மாதாஜி இன்னும் 2 ஸ்லோகம் வாசிச்சுட்டு. ஓகே. ஆலத்வஜ ஸ்ருஹுன் மித்ர பித்ரு பிராத்ரு குரு கிருதஹ நமேஷ்யான் நிரயான் மோக்ஷோஹி அபி வர்ஷ்யாயுதாயுதஹை. அதாவது பாத்தீங்கன்னா பல சிறுவர்கள், அதாவது சிறு பிள்ளைகள், அதாவது பாத்தீங்கன்னா போர்ல வந்து வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க வந்து போருக்கு போனாக்கா வயதானவர்கள் வீட்டுல இருப்பாங்க, பெண்மணிகள் வீட்டுல இருப்பாங்க, குழந்தைகள் வீட்டுல இருப்பாங்க. சோ இவர்களை தவிர இவங்க எல்லாருமே ரட்சிக்கப்பட வேண்டியவர்கள் தான். ஆனா இந்த போர்ல பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி ரட்சணைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா பங்கம் இருந்தது. ஏனென்றால் இந்த பக்கம் அதர்மம் இருந்தது, இந்த பக்கம் தர்மம் இருந்தது. தர்மத்தின் தளப்பில் இருப்பவர்கள் அவர்களுடைய அந்த இதெல்லாமே அவங்க வந்து ரட்சணை செய்யணும்ட்டு அதற்கான ஏற்பாடுகள் எல்லாம் ஒரு பக்கம் செஞ்சுட்டே இருந்தாலும் சில இது வந்து அசம்பாவிதங்கள் நடக்கத்தான் செய்யும். ஏன்னா போர்லயே எல்லா வீரர்களும் ஈடுபட்டு இருக்கும் பொழுது ரட்சணைக்கான இதுவும் பாத்தீங்கன்னாக்கா கடமை பணி வந்து அதுல வந்து இடையூறுகள் வந்திருக்கத்தான் செய்யும். அந்த வகையில பாத்தீங்கன்னாக்கா சில இழப்புகளும் ஏற்பட்டது. பல சிறுவர்கள், பிராமணர்கள், பிறர் நலம் விரும்புவோர், நண்பர்கள், பெற்றோர்கள், ஆசான்கள் என்ற சகோதரி ஆகியோரை நான் கொன்றேன். என்னுடைய இப்பாவங்களுக்கெல்லாம் எனக்காக காத்திருக்கும் நரகத்தில் லட்சக்கணக்கான ஆண்டுகள் நான் வாழ்ந்தாலும் அதிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காது. ஏன்னா இவ்வளவு பெரிய இழப்பு அவர் ஒருத்தருக்காக ஏற்பட்டது என்பதை அவர் ரொம்பவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபீல் பண்றார். அதாவது திகிலூட்டுவதாக இருந்தது. எனவேதான் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வருஷங்களுக்கு நான் நரகத்தில் வாழ வேண்டி இருக்கும் என்று அவர் எண்ணினார். யாரு? யுதிஷ்டிர மகாராஜன். எஸ். 50th ஸ்லோகம். நைனோ ராஜன் பிரஜா பர்துர் தர்மயுத்தே வதோ த்விஷாம் இதிமே நாது போதாய கல்பதேசானம் வசக. எஸ். வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நைனோ ராஜ்னஹ பிரஜா பர்துர் தர்ம யுத்தே வதோ த்விஜாம் இதிமே நாது போதாய கல்பதே சாசனம் வசக. ஒருபோதும் இல்லை. ஏன பாவங்கள் ராஜ்ன ராஜனின்
பிரஜாபர்து மக்களை பராமரிப்பதில் ஈடுபட்டுள்ள ஒருவரின், தர்ம சரியான காரணத்திற்காக, யுத்தே போரில், வதம் செய்வது, த்விஜாம் எதிரிகளை, இதி இவை எல்லாம், மே எனக்கு, நான் ஒருபோதும் இல்லை, து ஆனால், போதாய திருப்திக்காக, கல்பதே அவர்கள் நிர்வாகத்திற்கென உள்ளவர்கள் ஆவர், சாசனம் உத்தரவு, வச வார்த்தைகள். மொழிபெயர்ப்பு. குடிமக்களை பராமரிப்பதில் ஈடுபட்டுள்ள ஒரு அரசர் சரியான காரணத்திற்காக கொலை செய்வாரானால் அதில் பாவம் இல்லை. ஆனால் இவ்வுத்தரவு எனக்கு பொருந்தக்கூடியது அல்ல. பொருளரை. பிரஜைகளுக்கு தீங்கிழைக்காதபடி அரசாட்சியை துரியோதனன் நன்கு நடத்தி வந்தான். அந்த அரசாட்சியில் யுதிஷ்டிர மகாராஜன் நேரடியாக சம்பந்தப்பட்டு இருக்கவில்லை என்ற போதிலும் துரியோதனனிடமிருந்து அரசாட்சியை தன் கைக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும் ஒரே காரணத்திற்காக எண்ணற்ற ஜீவராசிகளின் கொலைக்கு தான் காரணமாக இருந்து விட்டதாக யுதிஷ்டிர மகாராஜன் எண்ணினார். கொலை அரசாட்சி நடைபெற்று கொண்டிருக்கும் பொழுது நிகழவில்லை. கொலை அரசாட்சி நடைபெற்று கொண்டிருக்கும் போது நிகழவில்லை. ஆனால் ஆட்சி பொறுப்பை யுதிஷ்டர் ஏற்க வேண்டும் என்ற காரணத்திற்காக நிகழ்ந்ததாகும். ஆகவே எல்லா பாவங்களுக்கும் தானே பொறுப்பாளி என்று அவர் நினைத்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சோ நைனோ ராஜனஹ பிரஜா பர்த்துர் தர்மயுத்தே வதோத் த்விஷாம் இதிமே நாது போதாய கல்பதே சாசனம் வசக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா, ஒரு போர் விளைகிறது என்றால் அந்த நாட்டு மக்களை ரட்சிப்பதற்காக போர் விளைந்தால் அதுல நம்ம பங்கேற்று இழப்பை நேரிட்டால் அது பாவம் இல்லை. ஆனா நம்மளுடைய சுயநலத்திற்காக நான் அரசாட்சியில் உட்கார வேண்டும் என்ற காரணத்திற்காக இங்கே யுத்தம் நிகழ்ந்தது என்று யுதிஷ்டிரன் நினைக்கின்றான். ஆனால் உண்மையிலே அது கிடையாது. தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகத்தான் இந்த தர்ம யுத்தமே நடந்தது என்று அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம்தான். இவர்கள் எல்லாருமே அங்கே ஒரு பாத்தீங்கன்னாக்கா ஒரு பப்பெட்ஸ் தான். அதாவது பாத்தீங்கன்னா நாம் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பப்பெட்ஸ் மாதிரிதான் இந்த இடத்துல பொம்மலாட்டத்துலதான் நாம் எல்லாருமே இருக்கோம் இல்லையா? சோ யுதிஷ்டனுடைய அந்த பெரும் நாசத்தை அவனால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. சோ நாம் குடிமக்களை பராமரிப்பதில் ஈடுபட்டுள்ள ஒரு அரசர் சரியான காரணத்திற்காக கொலை செய்வாரானால் அதில் பாவம் இல்லை. ஆனால் இவ்வுத்தரவு எனக்கு பொருந்தக்கூடியது அல்ல. சோ பிரஜைகளுக்கு தீங்கிழைக்காதபடி அரசாட்சியை துரியோதனன் நடத்தி வந்தான். ஆனா இங்க 2 ஃபேமிலிஸ்குள்ள ஏற்பட்ட இதுதான் இந்த போருக்கான காரணம் அப்படிங்கறது யுதிஷ்டருடைய விசிபிலிட்டியில பார்த்தா அந்த மாதிரி ஒரு இது. அங்கே பீஷ்மதேவர் இருந்தார். அதனால அங்கே அஸ்தினாபுரத்துல தர்மத்தோடு அவர் ஆட்சி புரிந்தால், உண்மையிலே அது துரியோதனன் ஆட்சி புரிந்தான் என்று சொல்வதை விட அது பீஷ்மருடைய நிழல்ல தான் அந்த ஆட்சி நடந்தது. தர்மத்தை உணர்ந்தவரால் நடத்தப்பட்ட ஆட்சி. அதனாலதான் அது தர்மமாகவே நடந்து கொண்டிருந்தது என்று நாம சொல்லலாம். அங்கே இவன் அதர்ம செயல்கள் புரிந்து கொண்டிருந்தான் ஆக்சுவலி. சோ அந்த அரசாட்சியில் யுதிஷ்டன் நேரடியாக சம்பந்தப்பட்ட இருக்கவில்லை என்றால் துரியோதனன் அரசாட்சி தன் கைக்கு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக. சோ இவனும் பாத்தீங்கன்னா நிறையவே வாழ்க்கையில இழப்புகள் இவர்களுக்கு ஏற்பட்டது. அது எல்லாவற்றையுமே இவன் அந்த சமயத்துல மறக்கும்படியாக பகவான் செய்து விட்டார். அதாவது கொலைகள் நடந்தது, பேரிழப்பு நடந்தது. இதன் காரணம் நாம் அரசு இதுல உட்காரணும், அரசணையில் உட்கார வேண்டும் என்ற காரணத்துக்காக நிகழ்ந்ததே அப்படிங்கிற அந்த எண்ணத்தோடு தான் பாத்தீங்கன்னாக்கா யுதிஷ்டன் வருத்தப்படுகின்றான். சோ பதம் 51 பாத்தீங்கன்னாக்கா இப்போ விஜயராணி மாதாஜி வாசிச்சிருங்க இந்த 2 ஸ்லோகம். இதோட நாம இன்னைக்கு இந்த பாகவத கிளாஸ் முடிக்கலாம். ஸ்ரீநாம் மத் தத பந்தூனாம் த்ரோர்ஹோ யோ அஷாவ்ய ஹிதோதிதஹ கர்மபீர் கிருஹோமேதிஹைர் நாஹம் கல்போ வியாவோஹிதும். எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீநாமத் ததபந்தூனாம் த்ரோஹோ யோசாவ்யுகோதிதஹ கர்மபிர் கிருஹமேதியைர் நாகம் கல்போ வியபோஹிதும். ஸ்ரீநாம் பெண்களின் மத் என்னால் ஹத பந்தூனாம் கொலையுண்ட நண்பர்களின் துரோகம் யஹ் அந்த அசௌ அவ்வெல்லாக இக இத்துடன் உத்தித சம்பவித்துள்ளது கர்மபி
செயற்பலத்தினால் கிரகமேதியைகி பௌதிக நன்மையில் ஈடுபட்டுள்ளவர்களால் ஒருபோதும் இல்லை. அகம் நான், கல்ப எதிர்பார்க்க முடியும், வியபோகிதும் அதே செயலை மாற்றியமைக்க. மொழிபெயர்ப்பு: நான் பல நண்பர்களையும் பெண்களையும் கொண்டிருக்கிறேன். இவ்வாறாக பௌதிகமான பொதுநல சேவையினால் அதை மாற்றியமைப்பதற்கு சாத்தியமில்லாதபடி அளவுக்கதிகமான விரோதத்தை நான் ஏற்படுத்தி கொண்டேன். பொருளுரை: பௌதீக செழுமையை அடையும் ஒரே நோக்கத்திற்காக பொதுநல சேவையில் ஈடுபடுபவர்கள் கிரகமேதிகள் எனப்படுகின்றனர். அவ்வாறு பெறப்படும் பௌதீக செழுமை சில சமயங்களில் பாவச் செயல்களால் தடுக்கப்பட்டு விடுகின்றது. ஏனெனில் பௌதீக கடமைகளை நிறைவேற்றும் வேளையில் பௌதிகவாதிகள் தற்செயலாகவாவது பாவங்களை செய்து விடுவது நிச்சயம். அத்தகைய பாவ விளைவுகளில் இருந்து விடுபடுவதற்கு வேதங்கள் சில வகையான யாகங்களை நியமித்துள்ளன. அஸ்வமேத யாகத்தை செய்வதன் மூலமாக ஒருவரால் பிரம்மஹத்திய தோஷத்திலிருந்து கூட, அதாவது ஒரு பிராமணனை கொன்ற பாவத்திலிருந்து கூட விடுதலை அடைய முடியும் என்று வேதங்களில் கூறப்பட்டுள்ளன. யுதிஷ்ட மகாராஜன் இந்த யாகத்தை செய்தார். ஆனால் இத்தகைய யாகங்களை செய்தாலும் கூட இழைக்கப்பட்ட மகா பாவங்களில் இருந்து விடுதலை அடைவது சாத்தியமல்ல என்று அவர் நினைக்கிறார். யுத்தத்தில் போரிடுவதற்கு கணவனோ அல்லது சகோதரனோ அல்லது தந்தையோ அல்லது மகனோ செல்கிறார். அவர்கள் கொல்லப்படும் பொழுது புதியதொரு பகை உண்டாகின்றது. இவ்வாறாக சங்கிலி தொடர் போன்ற செயல்களும் விளைவுகளும் அதிகரிக்கின்றன. ஆயிரக்கணக்கான அஸ்வமேத யாகங்களால் கூட அவற்றை தடுக்க முடியாது. அதுவே கர்மத்தின் செயல்முறையாகும். ஒரே நேரத்தில் அது ஒரு செயலையும் மற்றொரு விளைவையும் உண்டாக்கி விடுகின்றது. இது பௌதீக செயல்களின் தொடர்ச்சியை அதிகரித்து செயலாற்றுபவரை பௌதீக பந்தத்திலிருந்து ஆழ்த்தி விடுகிறது. பரம புருஷருக்காக தொழிலை செய்வதால் மட்டுமே இத்தகைய செயல் விளைவுகளின் தொடர்ச்சியை தடுக்க இயலும் என்ற ரோல் பண்ணணும். கொஞ்சம் பண்ணிருக்கேன். தடுக்க இயலும் என்ற பரிகாரம் பகவத்கீதையில் 9.2728 சிபாரிசு செய்யப்பட்டு உள்ளது. குருட்சேத்திர போர் நிகழ்வதற்கு பரம புருஷராகிய ஸ்ரீ கிருஷ்ணரே காரணமாவார். இது அவரது கூற்றிலிருந்தே தெளிவாகிறது. மேலும் யுதிஷ்டர் அஸ்தினாபுர அரியாசனத்தில் அமர்த்தப்பட்டதும் அவரது விருப்பத்தினால் மட்டுமே ஆகும். ஆகவே உண்மையில் பகவானின் ஏவலாளியாக மட்டுமே செயலாற்றிய பாண்டவர்களை எவ்வித பாவமும் தொடக்கூட இல்லை. சுயநலத்திற்காக போரை ஆரம்பிப்பவர்களான மற்றவர்கள் முழு பொறுப்பையும் ஏற்க வேண்டியவர்களாவார்கள். ஹரே கிருஷ்ணா. எஸ். ஸ்ரீனாம் மத் தத பந்தூனாம் த்ரோஹோ யோ ஆஸ்வ இதோஹிதஹ கர்மபிர் கிரஹமேதீஹைர் நாகம் கல்போ வயோபோஹிதம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க மேலும் அதாவது பாத்தீங்கன்னாக்கா யுதிஷ்ட மகாராஜா அந்த கொலைகளை பற்றி இன்னும் டீப்பா விளக்க ஆரம்பிக்கிறார். பல நண்பர்கள் பெண்களையும் கொன்றிருக்கேன். இவ்வாறு பௌதீக, அதாவது அவர் டைரக்டா கொல்லல, அந்த போர்ல நடந்த இழப்புகளையே தனக்காக நிகழ்ந்ததால் இதெல்லாம் நானே செய்தேன் என்ற அந்த குற்றத்தை அவரே ஏற்றுக்கொள்கின்றார். பௌதீகமான பொதுநல சேவையினால் அதை மாற்றியமைப்பதற்கு சாத்தியம் இல்லாதபடி அளவுக்கு அதிகமான விரோதத்தை நான் ஏற்படுத்தி கொண்டேன் இல்லையா. ஒரு வீட்டுல போர் புரிவதற்கு தந்தை இல்லை, மகன், கணவன், இல்லைன்னா ஒரு சகோதரன், இந்த மாதிரியான 4 நிலைகள் இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகன் தான் போருக்கு செல்கின்றான் இல்லையா. சோ அவ்வாறு அவர்கள் போரில் இழக்க நேரிட்டால் அந்த பெண் பாத்தீங்கன்னாக்கா அவள் யாருமே இல்லை, அந்த ஒரு நிலைக்கு தள்ளப்படுகின்றார். சோ அங்கே பாத்தீங்கன்னா குரோதம் உருவாகின்றது அப்படிங்கறத சொல்கின்றார். சோ ஒரு பிரம்மஹத்திய தோஷம்
அதாவது பிரம்மஹத்யா மீன்ஸ் ஒரு பிராமணரை கொன்ற தோஷம் கூட பாத்தீங்கன்னாக்கா அஸ்வமேத யாகம் செய்வதால் வந்து தொலைந்து போகும் அப்படிங்கிற அந்த இது வந்து சொல்லப்பட்டிருக்கு, வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இதுக்கு நான் எவ்வளவு ஆயிரக்கணக்கில் அஸ்வமேத யாகங்கள் செய்தாலுமே இந்த படுகொலைகளுக்கு பாவத்திலிருந்து என்னால வந்து வெளியில வர முடியாது அப்படிங்கிற ஒரு இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்துக்காட்டாக சொல்லி தன்னுடைய செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து ரொம்பவுமே வந்து பாவப்பட்ட செயலாக அவர் வந்து கருதி அவர் வருத்தப்படுவதை வந்து பாத்தீங்கன்னாக்கா இங்கே சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸோ நெக்ஸ்ட் 52 ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா விஜயநாரி மாதாஜி நீங்களே வாசிச்சிருங்க. யதா பங்கேன ஹரே கிருஷ்ண மாதாஜி. யதா பங்கேன பங்காமவ சூரையா வா சுராஸ்ருதம் பூதஹத்யாம் ததைவாகம் யஜ்ஞைர் மார்ஷுடும் ஹர்ஹதி. எஸ் வாசிங்க மாதாஜி, லாஸ்ட் ஸ்லோகம் வாசிச்சு. யதா பங்கேன பங்காம்பக சுரையா வா சுராக்கிருதம் பூதஹத்யாம் ததைவைகாம் ந யஜ்ஞை மார்ஷ்டும் அர்ஹதி. யதா அதை போலவே பங்கேன சேற்றினால் பங்காம்ப சேற்றுடன் கலந்த நீரை சுரையா சாராயத்தால் வா அல்லது சுராக்கிருதம் சாராயத்தினால் லேசாக தொடப்பட்டதால் உண்டான அசுத்தம் பூதஹத்யாம் மிருகத்தை ததா அதை போலவே ஏவ நிச்சயமாக ஏகாம் ஒன்று நான் ஒருபோதும் இல்லை யஜ்ஞை நியமிக்கப்பட்ட யாகங்களினால் மார்ஷ்டும் நிஷ்பலமாக அர்ஹதி பயனுள்ளதாகும். மொழிபெயர்ப்பு: சேற்றை சேற்று நீரால் வடிகட்டுதல் சாத்தியமல்ல, அல்லது ஒரு சாராய பாத்திரத்தை சாராயத்தினால் தூய்மைப்படுத்துதல் சாத்தியமல்ல என்பதை போலவே மனித வதையை மிருக பலியினால் நியாயப்படுத்த இயலாது. பொருளுரை: ஒரு குதிரையோ அல்லது எருதோ பலியிடப்படும் அஸ்வமேத யாகம் அல்லது கோமேத யாகமானது நிச்சயமாக மிருகங்களை கொல்லும் நோக்கத்திற்காக உண்டானதல்ல. யாகப்பீடத்தில் பலியிடப்படும் அத்தகைய மிருகங்களுக்கு இளமையும் புது வாழ்வும் அளிக்கப்பட்டன என்று பகவான் ஸ்ரீ சைத்தன்யர் கூறினார். வேத மந்திரங்களின் சக்தியை நிரூபிப்பதற்காகவே அவ்வாறு செய்யப்பட்டது. வேத மந்திரங்களை முறையாக ஓதுவதால் பாவ விளைவுகளிலிருந்து ஒருவர் விடுபடுவது நிச்சயம். ஆனால் அத்தகைய யாகங்கள் தவறான முறையில் செய்யப்படுமானால் மிருக பலிக்கான பொறுப்பை ஒருவன் ஏற்றே ஆக வேண்டும். சண்டை சச்சரவுகள் நிறைந்த இந்த யுகத்தில் யாகமியற்றக்கூடிய திறமையுள்ள பிராமணர்கள் இல்லாததால் இத்தகைய யாகங்களை குற்றமற நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பில்லை. ஆகவே கலியுகத்தில் யாகம் இயற்றுவதற்கான ஒரு குறிப்பை யுதிஷ்டிர மகாராஜன் தருகிறார். கலியுகத்திற்கென சிபாரிசு செய்யப்பட்டுள்ள ஒரே யாகம் பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவால் துவங்கி வைக்கப்பட்ட ஹரிநாம கீர்த்தன யாகமாகும். ஆனால் ஒருவன் மிருகங்களை கொள்வதில் ஈடுபட்டு ஹரிநாம சங்கீர்த்தன யாகத்தை செய்து அதன் பலனை தடுத்துவிட முயலக்கூடாது. பகவானின் பக்தர்கள் சுயநலத்திற்காக ஒரு மிருகத்தை ஒருபோதும் கொல்ல மாட்டார்கள். மேலும் பகவான் அர்ஜுனனுக்கு உத்தரவிட்டதை போல் அவர்கள் ஒரு சத்திரியரின் கடமையை நிறைவேற்றுவதிலிருந்து ஒருபோதும் விலகி நிற்க மாட்டார்கள். ஆகவே பகவானின் விருப்பப்படி அனைத்தையும் செய்வதால் முழு நோக்கமும் நிறைவேற்றப்பட்டு விடுகிறது. பக்தர்களால் இது சாத்தியமாகும். ஸ்ரீமத் பாகவதம் முதல் காண்டத்தின் குந்தி மகாராணியின் பிரார்த்தனைகள் எனும் தலைப்பை கொண்ட 8ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இவ்வாறு நிறைவு பெறுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த லாஸ்ட் ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா இங்க மேலும் யதா பங்கேன பங்காம்ய சூரையாவா சுராகிருதம் பூதஹத்யாம் ததைவாகம் நா யஜ்ஞை மாஷ்ருடிம் ஹர்ஹதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சேற்று நீரை சேற்று நீர் கொண்டு நாம சேற்று நீர்ல கூட நன்னீர் கொஞ்சமாவது இருக்கும் இல்லையா, அதுல இருந்து நம்ம சேற்று நீரை கொண்டு சேற்று நீர்ல இருந்து நம்ம அந்த நன்னீரை
பிரிக்க முடியாது. ஸோ அதே மாதிரி வந்து ஒரு சாராயம், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வைன் பாட்டில வந்து வைனை கொண்டே நம்ம வந்து கிளீன் பண்றோம்னாக்கா கண்டிப்பாக முடியாது. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தூய்மைப்படுத்துவதால் சாத்தியம் இல்லை என்பது போல மனித வதையை மிருக பலியினால் நியாயப்படுத்த இயலாது. அதாவது அஸ்வமேத யாகத்திற்கான அது ஒரு அந்த எக்ஸ்பிளனேஷனை கொடுக்கிறார் யுதிஷ்டர். ஸோ இவ்வளவு பாவங்கள் செஞ்சதுக்கு அஸ்வமேத யாகங்கள் செய்தால் அதுல இருந்து பரிகாரம் என்று செய்யும் பொழுது அதையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு குதிரையோ அல்லது எருதையோ பலியிடும் பொழுது அஸ்வமேத யாகம் அல்லது கோமேத யாகமானது நிச்சயமாக மிருகங்களை கொல்லும் நோக்கத்திற்காக உண்டானதல்ல. அங்கே அந்த மிருகம் வந்து இமீடியட்டா வந்து மோட்சம் அடைந்து இன்னொரு, அதாவது பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் ஸ்பீஷிஸா மனித உருவத்தை அது ஏற்கின்றது. அங்கே சொல்லப்படக்கூடிய அந்த மந்திரங்களுடைய வேல்யூ அப்படி இருந்தது. இப்ப இந்த காலத்துல அந்த மாதிரி ஒரு மந்திரங்கள் சொல்லக்கூடிய பிராமணர்களும் இல்லை. அந்த காலத்துல வந்து அதற்கான வேல்யூ இருந்தது, அந்த மந்திரங்களுக்கு அவ்வளவு பவர் இருந்தது. இப்ப அத்தகைய ஞானம் என்பது நமக்கு கிடையாது. ஏன்னா அது எல்லாமே வந்து காலப்போக்குல வந்து எல்லாமே குறைஞ்சிடுச்சு. ஸோ அது நமக்கு அதனாலதான் இப்ப வந்து நம்ம வந்து சங்கீர்த்தன மூமெண்ட் ஒண்ணுதான் நமக்கு வந்து ஞாம ஜபங்கள் ஒண்ணுதான் நமக்கு சொல்யூஷன் என்று நம்ம ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அவர்கள் சொல்லியிருக்கார். ஸோ யாகபீடத்தில் பலியிடும் அத்தகைய மிருகங்களுக்கு இளமையும் புது வாழ்வும் அளிக்கப்பட்டன என்று பகவான் ஸ்ரீ சைத்தன்யர் வந்து கூறினார். வேத மந்திரங்களின் சக்தியை நிரூபிப்பதற்காக அவ்வாறு செய்யப்பட்டது. வேத மந்திரங்களை முறையாக ஒருவர் ஓதுவதால் பாவ விளைவுகளிலிருந்தும் அவர்களால் நிச்சயமாக விடுபட முடியும். அத்தகைய யாகங்கள் இப்பொழுது பாத்தீங்கன்னா தவறான முறையில் செயல்படுமானால் மிருகபலி வந்து பலி பொறுப்பு வந்து அந்த யார் செய்யறாங்களோ அவங்கதான் ஏத்துக்கணும். சண்டை சச்சரவுகள் இருந்த இந்த கலியுகத்துல பாத்தீங்கன்னாக்கா அத்தகைய திறமையுள்ள பிராமணர்களும் இல்லை. அதனால அதற்கான யாகம் ஏற்றுவதற்கான அந்த குற்றமற்ற நிறைவேற்றதுக்கான வாய்ப்பும் இங்க வந்து கம்மி. சோ ஆகவே கலியுகத்தில் யாகம் ஏற்றுவதற்கான ஒரு குறிப்பை யுதிஷ்ட மகாராஜர் பாத்தீங்கன்னா தருகிறார். அதாவது கலியுகத்தின் சிபாரிசு செய்யப்பட்டுள்ள ஒரே யாகம் பாத்தீங்கன்னா பகவான் ஸ்ரீ சைத்தன்யம் பிரபுவால் துவக்கி வைக்கப்பட்ட ஹரிநாம சங்கீர்த்தனம் மட்டும்தான். சோ ஆனால் ஒருவன் மிருகங்களை கொல்வதில் ஈடுபட்டு ஹரிநாம சங்கீர்த்தன யாகத்தை செய்து அதன் பலனை தடுத்து விட முடியாது. ஒரு பக்கம் மிருகத்தை கொல்லுதல், இன்னொரு பக்கம் வந்து சங்கீர்த்தன யாகம் செய்தல். இது எப்படின்னாக்கா சாட்டர்டே, அதாவது பாத்தீங்கன்னா மண்டே டு சாட்டர்டே நம்ம வந்து தவறு செய்துட்டு சண்டே போய் பாவ மன்னிப்பு கேட்கறது அதுக்கு சமமாகி விடுகின்றது. பகவானின் பக்தர்கள் சுயநலத்திற்காக ஒரு மிருகத்தை ஒருபொழுதும் கொல்ல மாட்டார்கள். மேலும் அவர்கள் ஒரு சத்திரியரின் கடமையை நிறைவேற்றுவதிலிருந்து ஒருபொழுதும் விலகி நிற்கவும் மாட்டார்கள். ஆகவே பகவானின் விருப்பப்படி அனைத்தையும் செய்வதால் முழு நோக்கமும் நிறைவேற்றப்பட்டு விடுகின்றது. எதையுமே நம்ம வந்து நம்முடைய கடமையா இருக்கும் பட்சத்துல பகவானுக்காக செய்யும் பொழுது அதனுடைய நோக்கமும் வந்து நிறைவேறி விடுகின்றது. பக்தர்களால் மட்டுமே இது சாத்தியமாகும். சோ இந்த இதோட வந்து குந்தி மகாராயனுடைய பிரார்த்தனைகள் என்ற தலைப்பில் கொண்ட அந்த 8ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதா அந்த பிரபுபாதருடைய பொருளுரைகள் வந்து நிறைவு பெறுகின்றன.